हाँ डॉक्टर डॉक्टर कनाका मैम स्टार्ट मैम अमुदा मैम हाँ यस कनेक्ट नी यू प्लीज स्टार्ट स्टार्ट पने क्या उमा मैम इस अवेलेबल यस पर यस पर स्टार्ट पन्ना उमा मैम इर कांगा ओके मैम गौतम गौतम सर यस मैम केकदा मैम केकदिंगला यस सर यू आर क्लियर सर ओके मैम थैंक यू Kanada, I think we can start. Ma'am, sorry. Ma'am, vandita ma'am. Ma'am? Yeah, we can start. Amala ma'am, shall I start ma'am? Yeah, yeah, she's on the yes, Kanagrani, you please start now. All are ready. Okay, ma'am. Okay, ma'am. Thank you. Thank you for Onan joined in this, webinar. So, very good morning to the distinguished delegates, faculty members, joined in this webinar, students, students budding entrepreneurs, and students from other colleges. I am Dr. Kanagarani, Assistant Professor of Economics and Startup Coordinator of IICCEL of Sri Sarada College for Women. This session is organized by IICCEL of Sri Sarada College for Women, Salem. So let me give a brief about this webinar. This is an impact lecture series session one funded by MOE's Innovation Council SIL, AICTE, under the scheme of impact lecture series for IIC institutions. So before going into the session, first we should know why such kind of sessions being organizing. This scheme aims to help to the institutions, Innovation Council SIL, to organize impact lecture sessions by inviting external experts on innovation, intellectual property rights, and startup. These sessions are organized to generate awareness and skill on innovation and entrepreneurship. And IPR among the students and the faculties of IIC institutes as per the suggestions given in Niti Aayog. So two sessions will be organized within 15 days gap. So today we have our first session. This today's session is of two sessions. The first session is about entrepreneurship and the business incubation. And our today's session is about sustainable business opportunities for innovative thinkers. With this brief introduction, now I invite Dr. Uma Maheshwari Madam and Associate Professor, Botany Department,
to give welcome address to today's resource person and also to introduce the resource person to the participant of this webinar. Over to you, ma'am. Thank you, Kanagarani. Thank you, ma'am. Pleasant morning to one and all gathered here in this online platform for the AICTE funded impact lecture series. Innovation Council of our college. I submit my humble pronouns to our revered ambas. With the omnipresent blessings of Annay, esteemed principal, Dr. R. Umarani, President IIC, and I extend a warm welcome to Tommy, Chief Executive Officer, Periyar University Business Incubation, Salem, and K. Sundar Raj, Director, Danani Herbals, Erode. Welcome, sir, both of you. I extend my warm welcome to our Vice President, Dr. Amudambigai, and Convener, Dr. Akhilandeshwari, and other members of IIC, committee members of IIC, and other faculty members, and my dear students. I extend my wholehearted welcome to one and all present here in this meeting. It's my privilege to introduce Mr. Gautam Palaniswamy, the resource person for this first session. His area of expertise, now at present he is working as a Chief Executive Officer, Periyar University Business Incubation Confederation, Salem. His area of expertise is innovation management, food innovation and product development, incubation and entrepreneurial ecosystem, organizational management, ergonomic designs, food science and safety system, lead generation and digital marketing. His achievements are mentor for India-Israel virtual hackathons, HACCP level 3, for STAC certified food safety supervisor, FSSAI approved digital mitra, IBM Germany certified innovation management professional, professional in finance and accounting and marketing communications, business English expert certified by Cambridge University, UK, digital marketing expert, Indian Council for Technical Research and Development. With this short introduction, I invite Mr. Gautam Palaniswamy to start the session. Now stage to yours, sir. Welcome, sir. Thank you, ma'am. Hope I am audible. Starting, so happy morning to all the faculty members, the heads of the departments, respected principal ma'am of Sri Sharda College for Women, and so happy to join you all today, and thanks for your invitation and the warm welcome. Good morning to each and every students. One kind request is kindly check your mic. It might get unmuted sometimes, fortunately or unfortunately. Definitely, we will speak. Okay, we will interact as the time passes. Yeah. Before deep diving into the things, I will always start with two things. One is question, one is request. The request is, wherever possible, whomever possible, depending on your situations, if possible, please switch on your videos so that I am alone here, so I won't feel alone in the session also, right? And the next thing is question, very, very important question. Yeah. You know, that question will be asked, it might be asked in your, you know, all state exams, everything. A video matto on panna podu, audio vena ipodiki. Okay. Fine. Download for me. I think the host can, Rupa. Yeah, thank you. I think host, please take care of this thing. Please, konja permissions mattum off panikonga. Video on pandra permission mattum kudunga. Yes, sir. The second question is, the important question is,
Should I continue in English or Tamil? Definitely your staff should not answer. This is only for students, this question. Yeah. Should I continue in English or Tamil? Tamil liye pesalama, English. Kadasi varaikum kaattu kattu katti. Sir, purila sir, kekala sir, neenga solli use illa. Nama casual ave povom, interactive ave povom. Please mute your mics, girls. Kindly cooperate. Ayyo, ma'am. நான் பேச சொல்லியிருக்கேன் இப்போ ஒரு நிமிஷம் இங்கிலீஷ் ஆர் தமிழ் சரி சரி சார் ஓகே சார் யூ கேன் ஆல்சோ யூஸ் தி சாட் பாக்ஸ் இங்கிலீஷ் ஆர் தமிழ் ஆர் பைலிங்குவல் வுட் பீ பெட்டர் பைலிங்குவல் சார் ஓகே ஓகே தேங்க் யூ இஸ் தேர் எனிஒன் ஃப்ரம் अदर ஸ்டேட் ஹூ காண்ட் அண்டர்ஸ்டாண்ட் தமிழ் ஐ வில் ஆஸ்க் இன் திஸ் வே பார்த்த வரைக்கும் எல்லாம் தமிழ் பெயர்கள் தான் நன்றி ஓகே ஃபைன் ஸோ நான் கௌதம் பழனிசாமி சிஇஓ ஆஃப் பெரியார் யூனிவர்சிட்டி பிஸ்னஸ் இன்குபேஷன் கான்ஃபெடரேஷன் எல்லாம் சொன்னாங்க ப்ரொஃபைல் சொன்னாங்க ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நன்றி பட் நான் அடிச்சு சொல்றேன் இதுல என்னென்னா பண்ணி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு யாருக்குமே புரிஞ்சிருக்காது இஃப் யூ ஆர் நியூ டு திஸ் ஆண்டர்பிரினியல் வேர்ல்ட் யா நம்ம அதிகமா பண்ற தப்பு இதுதான் ஸோ இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு செஷனா இருக்கும் நான் நம்புறேன் பிகாஸ் ஐ எம் நாட் கோயிங் டு ஸ்டிக் வித் எனி பிபிடி வாட் ஐ எம் கோயிங் டு டூ இஸ் ஐ எம் கோயிங் டு டேக் யூ ஆல் டு அ ரைடு நம்ம எல்லாரும் ஒரு ரைடு போறோம் ஆன்லைன்லயே ஒரு ரைடு போறோம் ஓகே ஐ ஹோப் திஸ் ஜேர்னி திஸ் ரைட் வில் பி யூஸ்ஃபுல் டு யூ ஃபார் த நெக்ஸ்ட் ஹாஃப் அன் அவர் ஓகே அண்ட் யூ கேன் யூஸ் த ரியாக்ஷன்ஸ் யூ கேன் யூஸ் யூ நோ த சாட் பாக்ஸ் ஆல்வேஸ் எனி டைம் to interact with me na engayadu vali mari poitalo illa inda ride kana vandiya na seriya ootlanalo you can you know let me know fine deal ah yes sir okay I don't want Ilakya ma'am or Uma ma'am or Kanaga ma'am or any co-host to answer satyama illa nama thaniya pesuvom this is for students I'm so sorry The students, I accepted your request. I will be bilingual. Likewise, one kindest request is be interactive. Yeah, Dila? Definitely, I am not a professor. Sir. So you can happily speak with me. Okay, thank you. So, innovation and entrepreneurship. Abina, enna theriyuma? Entrepreneurship na enna nu solla mudiyuma? Before your answer, I will say a thing, you know. Yes, mattume answer kedaiyathu. Yes is alone not an answer. No is even more a better answer. இந்த மைண்ட் செட்டோட செஷனுக்குள்ள போலாம் ரைட்டுங்களா எஸ்ஸை விட நோ சொன்னாதான் ரொம்ப நல்லது நோ சொன்னா நிறைய நம்ம கத்துக்க முடியும் புதுசா ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நோ அப்படிங்கிற ஆன்சர்ல இருந்துதான் ஆரம்பிக்குது ரைட் சோ தெரிஞ்சா எஸ் இல்லைன்னா நோ ரொம்ப ஈஸி இல்ல எஸ்ஸா நோவா ஆண்டர்பிரினர்ஷிப்னா என்ன தெரியுமா கரெக்டா தெரியுமா எஸ் ஆர் நோ சார் ஓகே ஃபைன் சிம்பிளா சொல்லுங்க ஆண்டர்பிரினர்ஷிப்னா என்ன உங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் ஈவன் இட் மைட் பி எ கலோக்கியல் திங் சோ சுயதொழில் ஓகே அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் எனி பிசினஸ் சார் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் எனி பிசினஸ் ஓகே ஃபைன் வேற ஆன்சர் இருக்கா எபிலிட்டி and run to business okay sir, okay who set up a business okay okay vera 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 idhaadi interesting ah idhaadi crazy ah ketri financial risk kekleenga taking financial risk kekka financial risk super vera they are the sources for new ideas sources of new idea super where
Sir, good innovator and creator. Good innovator and creator. Okay, fine. இப்படிலாம் ஆன்சர் சொல்லும் போது தான் வந்து ஸ்பீக்கர்கிட்ட மாட்டிப்பீங்க. இப்ப நான் இன்னோவேட்டர்னா என்னன்னு கேட்பேன், பட் உங்களுக்கு அந்த கஷ்டத்தை தரல. ஓகே, வேற ஆண்டர்பிரினர்ஷிப்ல வேற part of national development. ஓ, part of national, வேற லெவல். part of national development. Okay. வேற ஏதாவது? So whatever the decision made to run a business or to sell things and services, sir. Okay, super. Vera? Vera da dirka? Sure. In simple terms, ninga ella sonnade reality edutittu pona end of the day it turns to an entrepreneurship. So whatever idea you have that benefits to another person, not only in terms of financial thing. Yes? So those, all the activities, the set of activities which you do, results in a entrepreneurship. Avlodhan. Okay? And the set of activities, novelty a irukumbodhu. Okay? So on the set of activities, innovation sollalam. Oru vishayathai romba theliva manasula vechikonga, dear girls. ஆண்டர்பிரினர்ஷிப்பும் இன்னோவேஷனும் ஒரு ப்ராடக்டா மட்டும்தான் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. யாரா அப்படி சொன்னா பொய் சொல்றீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஓகேங்களா? ஆண்டர்பிரினர்ஷிப் ஆர் இன்னோவேஷன் இஸ் நாட் ஓன்லி அ ப்ராடக்ட். ஓகே, சன் மியூசிக்ல சொல்ற மாதிரி டிவி வால்யூம் குறைச்சிக்கோங்க. ஓகே, இட் இஸ் நாட் ஓன்லி அபவுட் அ ப்ராடக்ட், இட் மைட் பி அ ப்ராசஸ் ஆர் இட் ஆல்சோ மைட் பி அ சர்வீஸ். ஸ்விக்கிய கண்ணு முன்னாடி ஒரு மொபைல் போன் மாதிரி நம்ம செஞ்சு ப்ராடக்டா விற்க முடியாது. ஸ்விக்கி இஸ் அ சர்வீஸ்னா இட் இஸ் அ சர்வீஸ் தான். ஓகே, மொபைல் போனை ஒரு ஒரு மொபைல் போனையே ஒரு ஆப்ல உங்களால காட்ட முடியாது. காட்டினா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. மொபைல் போன் ப்ராடக்ட்னா ப்ராடக்ட் தான். பட் இது ரெண்டுத்திலயுமே இன்னோவேஷன் இல்லை, இது ரெண்டுமே ஆண்டர்பிரினர்ஷிப் இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஸோ த செட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் டிட்டர்மைன்ஸ் வெதர் இட் இஸ் அ ப்ராடக்ட் ஆர் ப்ராசஸ் ஆர் சர்வீஸ். கிளியரா? Yes, sir. Yes, sir. இதுதான் பேசிக்ஸ். ஆண்டர்பிரினர்ஷிப்ல பல டைப்ஸ் உண்டு. ஓகே, அதுல வந்துட்டு என்ன டைப் நீங்க செஞ்சாலும் அதை நிலைப்படுத்தி செய்யறது தான் சஸ்டைனபிள் ஆண்டர்பிரினர்ஷிப்னு சொல்லுவாங்க. அடுத்த செஷன் நீங்க அதுல இன்னும் டீப் டைவா போவீங்க. ஸோ இந்த ஆண்டர்பிரினர்ஷிப்புக்கான சப்போர்ட்டிங் ஃபேக்டர்ஸ் எக்கச்சக்கமா வந்துட்டு சொசைட்டியில உண்டு. ஓகேங்களா? One such supporting factor da in the Institute Innovation Councils IIC madriyana sectors. So idellame government e undaakna sectors and the over sector kulla da ipo na ungala kootittu poporen. So whatever device you have joined, alternative ana tab open pannikonga. So na endha endha site kulla la porano, you just travel with me. Innike next half an hour le you are going to see n number of opportunities live. ஓகேவா? இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? பிபிடியில நான் ஸ்டிக் ஆன் ஆகி நீங்களும் வந்து வீடியோவையும் ஆடியோவையும் ஆஃப் பண்ணிட்டு தூங்கி கஷ்டம் இல்ல? அதனால உங்களுக்கு அந்த கஷ்டத்தை நான் தர விரும்பல. யூ ஜஸ்ட் டிராவல் வித் மீ. வந்ததுக்கு வாட் எவர் ஆப்பர்ச்சுனிட்டி யூ ஃபைண்ட் டுடே, இட் இஸ் டு யூ. ஸோ ஹூம் எவர் கிராப்ஸ் த ஆப்பர்ச்சுனிட்டி, தே ஆர் கோயிங் டு பி அ சஸ்டைனபிள் ஆண்டர்பிரினர் அட் தி எண்ட் ஆஃப் தி டே. இதுதான் இன்னைக்கு நம்ம எடுக்க போற ரூட். இப்படிதான் இருக்க போகுது, ரைட் டீலா? ஓகே, ஆல்டர்னேட்டிவ் டேப்ஸ் ஓபன் பண்ணிக்கோங்க. நீங்க கம்ப்யூட்டர்ல ஜாயின் ஆயிருந்தீங்கன்னா ரொம்ப வசதியா இருக்கும். என்ன மாதிரி மொபைல்ல ஜாயின் ஆகிருந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். பிஃபோர் ஜம்பிங் இன் டு ஆல் தோஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், தேர் ஆர் டூ திங்ஸ் டு பி நோன். ஒன் இஸ் இன்குபேஷன். இன்குபேஷன்னா என்ன? ஐ காட் பியூட்டிஃபுல் ஆன்சர்ஸ் ஃபார் ஆண்டர்பிரினர்ஷிப். கேன் ஐ காட் சம் ஃபார் இன்குபேஷன்? இன்குபேஷன் நீங்க அதிகமா கேள்விப்பட்ட வார்த்தையா தான் இருக்கும், எஸ்பெஷலி சயின்ஸ். இன்குபேஷன் ஆனா முதல்ல சொல்லிட்டேன், இதுக்குதான் எஸ் ஆன்சர். நோ, அதை விட சிறப்பான ஆன்சர் எஸ் ஆ நோவா? லெஃப்ட் ஆகு.
ஐயோ யாரோ லெஃப்ட் ஆக சொல்லி கொடுத்துட்டாங்க நான் கேட்டுட்டேன் எஸ் அனோவா நோ சார் சூப்பர் நோ சொன்ன இதயத்திற்கு ரொம்ப நன்றி ஓகே சோ இன்குபேஷன் இன்குபேஷன் இஸ் நதிங் எல்ஸ் ஐ அம் கெட்டிங் டிஸ்டர்பன்ஸ் போஸ்ட் டாக்டர் பிரீதா மேம் நன்றி ஓகே நான் ஏன் வந்துட்டு கொஞ்சம் இந்த மியூட் விஷயங்கள்ல கொஞ்சம் இன்னைக்கு பாக்குறேன்னா ஐ மீன் ரோட் சைட் ஆல்ரெடி சுத்தி நிறைய சவுண்ட்ஸ் இருக்கு அதனால கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கறக்காக தான் பார்க்கிறேன் சாரி ஃபார் மை சிச்சுவேஷன் அண்ட் ஆல்சோ சாரி ஃபார் பீயிங் சோ ஹார்ஷ் இன் திஸ் திங்ஸ் டு யூ யா சோ இன்குபேஷன் பொதுவா ஒரு பிறந்த குழந்தை இம்மெச்சோர்ட் பேபியா இருந்தா இன்குபேட்டர்ல வைப்பாங்க ரைட்டா தப்பா கேள்விப்பட்டிருக்கீங்களா பார்த்திருக்கீங்களா கோழி போடக்கூடிய ஒரு முட்டை டிசைர்ட் ஸ்டேஜ் ஆஃப் க்ரோத் வர்றதுக்கு வெளிய இன்குபேட்டர்ல வைப்பாங்க எஸ் சோ இந்த ரெண்டு ஆஸ்பெக்டுமே சிமிலர் செட் ஆஃப் ப்ராசஸ் தான் சோ தி இன்குபேட்டர் என்ன பண்ணும் அப்படின்னா டிசைர்ட் க்ரோத் வர வரைக்கும் டிசைர்ட் ஸ்டேஜ் ஆஃப் மெச்சூரிட்டி வர வரைக்கும் அந்த அட்மாஸ்பியர்ல இருந்து அதற்கு தேவையான நரிஷ்மெண்ட்ல இருந்து ஆப்டிமம் லெவல்ஸ்ல ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஏரியா தான் இன்குபேஷன் ஏரியா இன்குபேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க சோ அன்டில் த சைல்டு அட்டைன்ஸ் த டிசைர்ட் வெயிட் த மென்டல் ஹெல்த் த பிசிக்கல் வெல்னஸ் அது வந்து இன்குபேட்டருக்குள்ள இருக்கும் எல்லா ஆர்கன்ஸும் பர்ஃபெக்டா ஃபங்க்ஷன் ஆகிற வரைக்கும் இன்குபேட்டர்ல வச்சதுக்கு அப்புறம் அது அந்த க்ரோத் அட்டைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் பேரண்ட்ஸ் கிட்டேயே கொடுப்பாங்க அம்மா கிட்டேயே சேர்த்துவாங்க இதுதான் ப்ராசஸ் ஹோப் நவ் யூட் ஹவ் காட் தட் அதே மாதிரிதான் அந்த முட்டையும் சரியான வளர்ச்சி அடையிற வரைக்கும் அது பொறிஞ்சு இந்த உலகத்தை அந்த கோழி குஞ்சு பாக்குற வரைக்கும் இன்குபேட்டர் ஸ்டேஜ்ல தான் வைப்பாங்க கோழியே அடைகாக்கும் சொல்லுவாங்க பாத்தீங்களா கோழியே நேச்சுரலாகவும் இன்குபேட் பண்ணிட்டு தான் இருக்கும் அதை வெளியே நம்ம ஆப்டிமம் டெம்பரேச்சர்ஸ்ல வச்சிருந்தாலும் இன்குபேஷன் தான் எஸ் இது இன்குபேஷன் இதேதான் பிசினஸ் இன்குபேஷனும் பிசினஸ் இங்க ஒரு முட்டையவோ ஒரு குழந்தையவோ வைக்கிறீங்க பிசினஸ் இன்குபேஷன்ல என்ன நடக்குதுன்னா உங்களுடைய பிரெயின் சைல்ட் தட் இஸ் யுவர் ஐடியா தட் இஸ் யுவர் இன்னோவேஷன் அது ஆப்டிமம் லெவல்ஸ் ஆன இந்த மார்க்கெட்டை ரீச் பண்றதுக்கான விஷயமோ இல்ல உங்களுக்கு மட்டுமே பயன்பட்டுட்டு உங்களுக்கு மட்டுமே அது சொல்யூஷனா தெரிஞ்சிருக்கக்கூடிய அந்த விஷயம் இன்னொருத்தருக்கும் சரியான சொல்யூஷனா போய் சேர்ற வரைக்கும் இட் டேக்ஸ் அ ப்ராசஸ் ரைட் அதற்கான இன்வெஸ்ட்மெண்டா இருக்கலாம் அதற்கான மார்க்கெட்டா இருக்கலாம் கைடன்ஸா இருக்கலாம் மென்டாரா இருக்கலாம் நெட்வொர்க்கிங்கா இருக்கலாம் இந்த விஷயங்களை எல்லாமே ஒரே இடத்துல வச்சு ஆப்டிமமா ப்ரொவைட் பண்ணக்கூடிய அந்த ஏரியா தான் பிசினஸ் இன்குபேஷன் சென்டர் புரியுதா புரியலையா சார் நீங்க லாஸ்டா சொன்னது எனக்கு கொஞ்சம் புரியல சார் ஓகே ஃபைன் ஒரு குழந்தைய ஆப்டிமம் க்ரோத்துக்கு இன்குபேஷன்ல வைக்கிறோம் இல்லையா உங்களுடைய ஐடியா தான் உங்களுடைய பிரெயின் சைல்ட் உங்க மூளையில உதிர்த்த குழந்தை அத ஆப்டிமம் க்ரோத் அதாவது உங்களோட ஐடியாவை ஜஸ்ட் லைக் தட் நாளைக்கு லான்ச் பண்ணிட முடியாது இன்னைக்கு யோசிச்சு இட் டேக்ஸ் அ ப்ராசஸ் அது மென்டாரா இருக்கலாம் அந்த ஐடியாவை எங்க இம்ப்ளிமெண்ட் பண்றதுங்கிறதுக்கான மார்க்கெட்டா இருக்கலாம் ஃபினான்சியல் அசிஸ்டன்ஸா இருக்கலாம் அடுத்த கட்ட க்ரோத்தா இருக்கலாம் உங்க டீமோட பிளானிங்கா இருக்கலாம் ரெவன்யூ ஜென்ரேஷன் பிளானா இருக்கலாம் நாளைக்கு அது சம்பாதிக்கணும் இல்லையா அதுக்காக தான் அவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம செய்யறோம் சோ இந்த ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாமே ஒரே இடத்துல உங்களுக்கு சொல்லி கொடுத்தும் அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை ப்ரொவைட் பண்ணியும் இருக்கக்கூடிய அந்த சென்டர் இஸ் அன் இன்குபேஷன் சென்டர் ஃபார் யுவர் பிரெயின் சைல்ட் சோ தட் இஸ் கால்ட் அஸ் த பிசினஸ் இன்குபேஷன் சென்டர் ஐடியாவா உள்ள போற உங்களுடைய பிரெயின் சைல்ட் பிசினஸா நாளைக்கு வெளியே வரப்போகுது ஒரு ஸ்டார்ட் அப்பா வெளியே வரப்போகுது அந்த ஏரியாக்கு பேர் தான் பிசினஸ் இன்குபேஷன் சென்டர் கிளியர் எஸ் சார் பக்கா சோ அந்த மாதிரி ஒரு பிசினஸ் இன்குபேஷன் சென்டர்ல தான் நான் வந்து வர்க் பண்ணிட்டு இருக்கேன் அந்த பிசினஸ் இன்குபேஷன் சென்டர ப்ரொபகண்டா பண்றதுக்கு நான் வரல ஐ அம் ஜஸ்ட் கோயிங் டு ஸ்டிக் ஆன் டு த ஜெனரல் திங்ஸ் ஓகே பிஃபோர் கோயிங் இன் டு தோஸ் போர்ட்டல் ஃபைனலா ஒரு விஷயம் இருக்கு
நிறைய பேர் தப்பா அசியூம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் த டேர்ம் கால்ட் ஸ்டார்ட் அப். ஸ்டார்ட் அப்னா என்ன? இன்னைக்கு எல்லாருமே ஸ்டார்ட் அப்னு பேசுறோம். ஆண்டர்பிரினர்ஷிப்னா ஆண்டர்பிரினர்ஷிப்க்கும் ஸ்டார்ட் அப்புக்கும் வித்தியாசம் இருக்கா? எனிஒன்? எனிஒன் அட்லீஸ்ட் போலாம் போலாம், கேப் விட்டா தூங்கிடுவீங்க. சீக்கிரம் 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 சீக்கிரம். Sir, startup means starting a company or a project. Okay. Sir, a new venture, sir. New venture. Pakka. Sir, entrepreneurship na self-employment la irundhu ellame kondittu varudhu sir, but startup na just starting a new business, sir. Okay, fine. Correct. Pulse varudhu, but here and there. Starting stage of business. Okay, fine, super. It is a starting stage of business, everything. Thanks for your answers. Thank you, girls. Super attentive are you. Definitely, it is a starting stage of business. But all starting stage of business, all business or starting stage, we will not say it is a startup. We will tell you. Okay, wow. You will eat food today. Do you eat food today? Yes, sir. Yes, sir. Yes, sir. நான் இந்த எக்ஸாம்பிள் தைரியமா சொல்லலாம். ஓகேவாங்களா? அன்னபூர்ணா ஹோட்டல்ஸ் இருக்கு, ஆனந்தாஸ் ஹோட்டல்ஸ் இருக்கு, ரைட்? அன்னபூர்ணாவா ஆனந்த ஆனந்த பவனா என்னது சரவண பவனா என்ன வச்சுக்கலாம்? சரவண பவன் வச்சுக்கலாமா? ஓகே ஃபைன். புரட்டாசி மாசம், அதனால தான் நான் வெஜிடேரியன் பக்கம் தொடல. சரவண பவன் வச்சுக்கலாம். ஓகே, சரவண பவன் இஸ் அ பிசினஸ். ஓகேங்களா? ப்ராசஸ் என்னன்னா, அந்த இடத்துல அவங்க எந்த ப்ராப்ளமும் சால்வ் பண்ணல. ஓகே, தே ஆர் இன் அ கிவ் அண்ட் டேக் பாலிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, தே ஆர் கிவிங் தேர் சர்வீஸ் அண்ட் டேக்கிங் எ ரெவென்யூ அவுட் ஆஃப் இட். இது இது வந்து எல்லா இடத்துலையும் வரக்கூடிய ஒரு விஷயம், எல்லா தொழிலுக்கும் பொதுவான ஒரு விஷயம். ஓகேங்களா? ஸோ சரவண பவன்ல ஒரு இன்னோவேஷன் இருக்கான்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டா கிடையாது. ஓகே, ஸோ இட் இஸ் அ ஜென்ரல் ஹோட்டல் வேர் யூ கேன் கோ அண்ட் ஹாவ் ஃபுட் ரிட்டர்ன் ஆஃப் மணி. காசு கொடுத்தா நீங்க அங்க சாப்பிடலாம் வரலாம். இது ஒரு ஆஸ்பெக்ட். இன்னொருத்தர் இருக்காரு, ஓகேங்களா? அவர் என்ன பண்றாருன்னா, நைட்டு மட்டும் அவருடைய ரெஸ்டாரண்ட் இருக்கும், 24/7 அவருடைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்படி ஒருத்தர் இருக்காரு. இன்னும் ஒருத்தர் இருக்காரு, அவர் என்ன பண்றாரு, இதே ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளமை சால்வ் பண்றாரு. இந்த மாதிரி மூணு பர்சன்ஸ் இருக்காங்க. இதுல சரவண பவன் இஸ் அ பிசினஸ், இந்த ரெண்டாவது ஆள் இருக்காரு பாருங்க, 24/7 ரன் பண்றவர். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, okay, okay. Sorry for the disturbance. Yeah. First, the ரெண்டாவது ஆள் இருக்கார் இல்லையா, நைட் மட்டும் ரெஸ்ட் நடத்துறவர், அவர் என்ன சொல்றாருன்னா, தேர் ஆர் மோர் நம்பர் ஆஃப் பீப்புள் ஹூ நீட்ஸ் த ஃபுட் சர்வீசஸ் அட் மிட் நைட். இப்போ என்ன மாதிரி இப்போ ட்ராவலில் போயிட்டு இருக்காங்க, எனக்கு தெரியாது நான் எத்தனை மணிக்கு எக்ஸாக்டாக ரீச் ஆவேன்னு. ஸோ இப்போ ஒரு 9:30 PM ஒரு 10 PM ரெஸ்டாரண்ட் க்ளோஸ் பண்ணிடலாம், எனக்கு 11:00 ஒரு 11:30 நாங்கள் ரீச் ஆகிற இடம் அந்த இடத்துல எனக்கு ஃபுட் சர்வீஸ் இல்லைன்னா தேர் இஸ் அ ப்ராப்ளம், ரைட்? நான் பசியோட தான் போக போறேன். ஸோ இதை சால்வ் பண்றதுக்காக என்ன பண்றாரு, இதையும் சால்வ் பண்றத இதையும் ஃபோக்கஸ்டா வச்சுட்டு இந்த ரெண்டாவது பர்சன் 24/7 வந்துட்டு அந்த ரெஸ்டாரண்ட் வந்து நடத்திட்டு இருக்காரு. ஓகேவா? இந்த ப்ராசஸ்ல ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆகுது. இவர் செய்யக்கூடிய ப்ராசஸை இன்னோவேட்டிவ் ப்ராசஸ்ன்னு அடிச்சு சொல்லலாம். ஓகே, இந்த மூணாவது ஒருத்தர் இருக்காரு பாருங்க, இவரு என்ன பண்றாரு, நீங்க ஹோட்டலுக்கே வர வேணாம், நீங்க இருக்கிற இடத்துக்கே அந்த சரவண பவனையும் அந்த 24/7 ரெஸ்டாரண்ட்டையும் கனெக்ட் பண்றேன். நீங்க தேடி அலையறதுமே ஒரு ப்ராப்ளம் தான், நைட்டு நீங்க சாப்பிட்ற ப்ராப்ளமை மட்டுமே நான் சால்வ் பண்ணல, நான் என்ன பண்றேன், சாப்பாடு ரிலேட்டடா வரக்கூடிய மேக்சிமம் ஆஃப் ப்ராப்ளம்ஸ இந்த ஃபுல் ப்ராசஸ்ல நான் சால்வ் பண்றேன் அப்படிங்கிறார். இப்போ சரவண பவன் இஸ் அ பிசினஸ், தி செகண்ட் பர்சன்
who is running similar set of entity like Saravana Bhavan, but at a 24/7. He can be said as an innovative entrepreneur, or it is an innovative venture nu solalam. Yeda complete startup namanala solla mudiyuna indha moonavathu person, because he solves maximized problem statements. அவர் அந்த மேக்சிமம் ப்ராப்ளம்ஸ் சால்வ் பண்ற மூலமா ஒரு சஸ்டைனபிள் வெஞ்சரை கிரியேட் பண்றாரு. இந்த பிரச்சனை இருக்கிற வரைக்கும் இந்த சொல்யூஷன் இருந்துட்டே இருக்கும். இந்த சொல்யூஷன் அந்த இடத்துல இருந்து தூக்கிட்டா திருப்பி அந்த பிரச்சனை அந்த இடத்துல வந்துடும். அதனால பிளஸ் அண்ட் மைனஸ் தான் போயிட்டே இருக்கிறனால இந்த வெஞ்சர் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். இந்த சொல்யூஷன் எப்பவுமே தேவைப்பட்டுட்டே இருக்கும். அதை தான் சஸ்டைனபிள் ஸ்டார்ட் அப்னு சொல்லுவோம். எல்லாருமே இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் இந்த நாடும் இந்த உலகமும் யார ஸ்டார்ட் அப்னு ஏத்துக்கும்னா இந்த மூணாவது பர்சனா தான். நீங்க அப்படிப்பட்ட மூணாவது பர்சனா இருக்கணும் அப்படிங்கறக்காக தான் பாவம் என்னையெல்லாம் கூப்பிட்டு வந்து ஒரு செஷன் நடத்திட்டு இருக்காங்க உங்க ப்ரொஃபஸர்ஸ். ரைட், புரிஞ்சுதா புரியலையா? இதை விட கலோக்கியலா எனக்கு சொல்ல தெரியல, சாரி. புரிஞ்சுச்சு, நீங்க சொன்ன எல்லா ஆன்சர்ஸும் தான், பட் இந்த எக்ஸாம்பிள்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. And startup வயசு 5 வருஷம் வரைக்கும் தான். ஸோ ஒரு புது பிஸ்னஸ் 5 to 7 years தான் ஆரம்பிச்சு 5 to 7 years குள்ளதான் அந்த ஸ்டார்ட் அப்புங்கிற டெர்மினாலஜி சொல்லுவாங்க. அவங்க ஒரு 1 crore or 50 crores வரைக்குமான டோட்டல் டேர்ன் ஓவர் கேஷ் ஃப்ளோ வர வரைக்கும் ஃபினான்சியலா இப்படி வந்து ஸ்டார்ட் அப்னு சொல்லுவாங்க. ரைட், இன்னோவேட்டிவ் வைஸா நான் முன்ன சொன்ன எக்ஸாம்பிள் தான் ஸ்டார்ட் அப். ஸோ இது எல்லாத்துக்குமான பேஸ்லைன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ப்ராப்ளம். ஸோ நீங்க காலேஜ் ப்ராஜெக்ட் பண்ணும்போது உங்களை சுத்தி இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை ஐடென்டிஃபை பண்ணி அதற்கான சொல்யூஷனை கண்டுபிடிங்க. அதை உங்களுடைய ப்ராஜெக்டா எடுத்துட்டு போங்க. டெஃபினட்டா எந்த ஸ்டாஃபும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க ப்ராஜெக்டா ஏத்துக்கும் போது ஒரு டிகிரி மட்டும் நீங்க வாங்கல, உங்களுக்கான கரியரையும் அங்க நீங்க செட் பண்றீங்க. ஓகே, ஸோ இதுதான் பேஸ். இதை வச்சுட்டு வி ஆர் ஸ்டார்டிங் த மீட். அண்ட் டியர் ஹோஸ்ட், ப்ளீஸ் கிவ் மீ த பெர்மிஷன் டு ஷேர் தி ஸ்கிரீன். ஓகே, இந்த விஷயங்கள் ஃப்ரம் த பேசிக் டு ப்ரோட்டோடைப் டெவலப் பண்ற வரைக்கும் ப்ரீ இன்குபேஷன் சொல்லுவாங்க. இன்குபேஷன் ஸ்டேஜுக்கு முன்னாடி குழந்தை வந்து அம்மாவோட வயிற்றிலிருந்து வெளியே வர ஸ்டேஜ்னு வச்சுக்கலாமே. ஸோ அதான் ப்ரீ இன்குபேஷன் அப்படிங்கிற ஸ்டேஜ் சொல்லுவாங்க. ஸோ அந்த ப்ரீ இன்குபேஷனுக்கான ஒரு இனிஷியேட்டிவ் லான்ச் பண்ணாதான் இப்போ போயிட்டு இருக்கோம். எஸ் ஹோஸ்ட் இருக்கீங்களா? ஐஐசி எஸ்எஸ்சி நினைக்கிறேன் சார். அமுதா மேம், மேம் ஓகே எஸ் இலக்கியா மேம், சார் ஹோஸ்ட் கூப்பிட்டாரு மேம். இந்த ஷேர் ஸ்கிரீன் ஆக்சஸ் மட்டும் கொடுங்க. பக்கா மேம். So, I'll share my screen now, okay? தெரியுது தானே? தெரியுது. Okay, thank you. First aspect, United Nations ஓட Sustainable Development Goals பார்க்க போறோம், right? SDGs.UN.ORG SDGs.UN.ORG இதுதான் அந்த வெப்சைட். ஓகே, ஸோ என் கூட சேர்ந்து ஒர்க் பண்றவங்க இந்த வெப்சைட்டுக்குள்ள வாங்க. ஓகேங்களா, நம்ம ஜாலியா சுத்தி பார்க்கலாம் என்ன வச்சிருக்காங்க. இவ்வளவு நேரம் சொன்னமே அதுக்கு என்ன வச்சிருக்காங்க அப்படிங்கறத வந்துட்டு பார்ப்போம். ஸோ சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் நம்ம இன்குபேஷனோட ஒன் ஆஃப் தி த்ரஸ்டீரியம் கூட. வி ஆர் த இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் சப்போர்ட்டட் இன்குபேட்டர் டு அடாப்ட் த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் ஆஸ் த த்ரஸ்டீரியா. 17 கோல்ஸ் இருக்கு யுனைடெட் நேஷன்ஸ். 17 கோல்ஸை நமக்கு சொல்லி
2015ல இதை அனௌன்ஸ் பண்ணி 2030க்குள்ள இந்த 17 கோல்ஸ்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணுங்க அப்படின்னு டார்கெட் கொடுத்துருக்காங்க. யூ கேன் சி ஹியர் வி ஹாவ் 169 டார்கெட்ஸ். அதுல 1304 பப்ளிகேஷன்ஸ் இருக்கு. நம்ம செய்யறதுக்குன்னு 5400 பிளஸ் ஆக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் நம்ம தான் செய்யணும். அந்த 17 கோல்ஸ் என்னென்னா, நோ பாவர்ட்டி, ஜீரோ ஹங்கர், குட் ஹெல்த் அண்ட் வெல்பீயிங், குவாலிட்டி எஜுகேஷன், ஜெண்டர் ஈக்வாலிட்டி, கிளீன் வாட்டர் அண்ட் சானிடேஷன், அஃபோர்டபுள் அண்ட் கிளீன் எனர்ஜி, டீசென்ட் ஒர்க் அண்ட் எக்கனாமிக் க்ரோத், இண்டஸ்ட்ரி இனோவேஷன் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரெடியூஸ் இன்இக்வாலிட்டிஸ், சஸ்டைனபிள் சிட்டிஸ் அண்ட் கம்யூனிட்டிஸ், ரெஸ்பான்சிபிள் கன்சம்ஷன் அண்ட் ப்ரொடக்ஷன், கிளைமேட் ஆக்ஷன், லைஃப் பிலோ வாட்டர், லைஃப் ஆன் லேண்ட், பீஸ் ஜஸ்டிஸ் அண்ட் ஸ்ட்ராங் இன்ஸ்டிடியூஷன்ஸ், பார்ட்னர்ஷிப் ஃபார் த கோல்ஸ். அடமலை ஒழிஞ்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு இல்ல. ஸோ உலகத்துல நம்ம செய்யக்கூடிய எல்லா தொழில்களையும் ஏதோ ஒரு இடத்துல உள்ளடக்கி 17 கோல்ஸா உள்ள வச்சிருக்காங்க. ஓகே, இஃப் யூ ஆர் அ பாட்டனி ஸ்டூடெண்ட், இஃப் யூ விஷ் டு கான்ட்ரிபியூட் ஓவர் ஹியர், யூ ஹாவ் திஸ் கோல் கால்ட் லைஃப் ஆன் லேண்ட். எல்லா செடிகளும், எல்லா கொடிகளும், எல்லா தாவரங்களும், இட் இஸ் அ லைஃப் ஆன் லேண்ட். அது சார்ந்த எல்லா மிருகங்களும் ஆகிய ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட், உங்களுக்கும் லைஃப் ஆன் லேண்ட். அண்ட் டியர் பாட்டனிஸ்ட், யூ ஹாவ் த கிளைமேட் ஆக்ஷன், எஸ் and எது வேணா நீங்க எடுத்துக்கலாம், ரெஸ்பான்சிபிள் கன்சம்ஷன் நீங்க எடுத்துக்கலாம், இண்டஸ்ட்ரி இனோவேஷன் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்க எடுத்துக்கலாம். எஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம பண்ணிட்டு இருக்கிற ஆஸ்பெக்ட் ஆன குவாலிட்டி எஜுகேஷன், யா ஜஸ்ட் சூஸ் எனி ஒன் ஆஃப் த கோல்ஸ், உங்களுக்கு பிடிச்ச 17 கோல்ல எது வேணா சூஸ் பண்ணுங்க. அண்ட் இன்னொரு டிட்பிட், ஜஸ்ட் பிகாஸ் யூ ஆர் அ பாட்டனி ஸ்டூடெண்ட், just because you are an economic students, just because you are a computer science students, it doesn't mean you should not take an idea which is not relevant to your domain. உங்களுடைய டிகிரி ஒரு டொமைனா இருக்கு அப்படிங்கிறதுக்காக நீங்க இன்னொரு டொமைன் சார்ந்த ஐடியாவையோ இன்னோவேஷனையோ செய்யக்கூடாதுன்னு இந்த நாட்டுல எந்த சட்டமும் இல்லை. அப்படி செஞ்சா உங்களை யாரும் ஜெயில புடிச்சு போட போறதும் கிடையாது. எஸ், ஒரு பாட்னி ஸ்டூடெண்ட் ஆகிய நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ்லயோ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லயோ ஒரு ஐடியா இருக்கு, ஏதாவது செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த நாட்டிலயும் இந்த உலகத்திலயும் செய்யலாம். அதற்கு யாரும் வந்து சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்க போறது கிடையாது. அப்படி கேட்டா அது தப்புன்னு சொல்லுங்க. எஸ், சோ இஃப் யூ ஆர் திங்கிங் எனி திங் ஆன் குவாலிட்டி எஜுகேஷன், உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, என்ஷோர் இன்க்ளூசிவ் அண்ட் ஈக்விட்டபிள் குவாலிட்டி எஜுகேஷன், எல்லாருக்கும் எல்லாமே சமம் அப்படிங்கிறத சொல்லி கொடுங்க. அதற்கான டூல்ஸை டெவலப் பண்ணுங்க. ஸோ தட் யூ ப்ரமோட் லைஃப் லாங் லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபார் ஆல். லைஃப் லாங் லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ங்கிற வார்த்தைகள்லயே இது நான் முன்ன சொன்ன பிளஸ் மைனஸ் பிரச்சனை சொல்யூஷன், பிரச்சனை சொல்யூஷனுங்கிற ஆஸ்பெக்டை பேசுறாங்க. பிரச்சனை சொல்யூஷன் எடுத்துட்டா அந்த இடத்துல திருப்பி பிரச்சனை வந்துடும். ஸோ சஸ்டைனபிலிட்டியா ஒரு சொல்யூஷனை நீங்க டிராஃப்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா குளோபல் லெவல்ஸை ரீச் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த எஸ்டிஜி சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்ல உண்டு. எஸ், இந்த மாதிரி தான் 17 கோல்ஸுக்கும். ஓகே, ஸோ திஸ் இஸ் ஜஸ்ட் அபவுட் the United Nations Sustainable Development Goals, sdg.un.org, right? Site en kuda paathavanga irukkingla, paathutingla? Yes. Okay, so idu related ah neenga enna doubt ah irundhalum seri, இல்லை இது ஓரியன்டா ஒரு ப்ராஜெக்ட் வச்சிருக்கீங்க, யூ வாண்ட் டு மேக் இட் அஸ் அ ரியாலிட்டி, ரியல் டைம் வெஞ்சரா மாத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய இன்ஸ்டிடியூஷன் மூலமா டெஃபினட்டா யூ கேன் அப்ரோச் அஸ். யா, வி ஆர் ரெடி டு சப்போர்ட். ரெண்டாவது விஷயத்துக்குள்ள போவோமா? த செகண்ட் திங் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், ஸ்டார்ட் அப் இந்தியா, ஸ்டார்ட் அப் இந்தியா .gov.in. ஸ்பேஸ் விடாம அடிச்சுக்கோங்க. இது ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி. இந்தியால இருக்கக்கூடிய இன்னோவேஷன் அண்ட் ஆண்டர்பிரினியல் ஆப்பர்ச்சுனிட்டிஸோட கம்ப்ளீட் வர்ச்சுவல் ஹப் தான் இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா. ஓகே, சோ வாட் யூ கேன் கெட் அவுட் ஆஃப் திஸ் ஸ்டார்ட் அப் இந்தியா, இன் த சென்ஸ் ஜஸ்ட் யூ ஹாவ் இந்த மெனுல யூ ஹாவ் த ஆப்ஷன் கால் நெட்ஒர்க், அதை மட்டும் கிளிக் பண்ணுங்க. யூ கேன் சி மை ஸ்கிரீன் ஐ பிலீவ், எஸ் so you can connect with 900 incubation centers across the country
190 accelerator. So, ஒரு ஐடியாவை டெவலப் பண்ணிட்டீங்க, அதை ஒரு ஸ்டார்ட் அப்பா லான்ச் பண்ணிட்டீங்க, அந்த ஸ்டார்ட் அப்பை இன்னுமே அதிகமா சப்போர்ட்ஸ் தேவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போனோம்னா யூ கேன் கனெக்ட் வித் ஆக்சலரேட்டர்ஸ் இஃப் நாட் நீடட். இப்போ இன்குபேஷன் சென்டர்ஸோட கனெக்ட் ஆகுங்க. பெரியார் யூனிவர்சிட்டி இன்குபேஷனோட தான் நீங்க கனெக்ட் ஆகணும்னு நான் சொல்லவே மாட்டேன். இந்த 900 இன்குபேஷன் சென்டர்ல ஒன் ஆஃப் தி இன்குபேஷன் சென்டர் தான் நாங்க. மிச்சம் 899 இன்குபேஷன்ல யார வேணா நீங்க யூட்டிலைஸ் பண்ணலாம் இந்த நாட்டில். யூ ஹாவ் ஆல் தி லிபர்ட்டி டு யூஸ். எஸ் அண்ட் டு சப்போர்ட் யுவர் ஐடியா யூ ஹாவ் சி 731 ரெஜிஸ்டர்டு மென்டார்ஸ் இருக்காங்க. எஸ் யூ ஆர் ஆல் எக்ஸ்பீரியன்ஸ்ட் ப்ரொஃபஷனல்ஸ். ஒரு ஐடியாவையும் உங்களுடைய இன்னோவேஷன்ஸையும் சப்போர்ட் பண்றதுக்கு இந்த நாட்டில் 59 கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. எஸ் திஸ் இஸ் த பேசிக் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். எல்லாத்துக்கும் மேல உங்க ஐடியாஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு 117 இன்வெஸ்டர்ஸ் இந்த போர்ட்டல்லே ரெடியா இருக்காங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பா ஒவ்வொருத்தர் கூடயும் நெட்வொர்க் பண்ணுங்க. And it takes no cost. இந்த வெப்சைட்ல ரெஜிஸ்டர் பண்றதுக்கோ இல்ல இதை யூஸ் பண்றதுக்கோ ஃபினான்ஷியலா நீங்க எதுவும் கட்டணும் அவசியம் இல்ல. ரைட் ஹேண்ட் சைட்ல ஜஸ்ட் கிளிக் ரெஜிஸ்டர் அண்ட் ஸ்டார்ட் ரெஜிஸ்டரிங். லைக் ஹவு யூ கிரியேட் அ ஃபேஸ்புக் அக்கௌண்ட், யூ கேன் கிரியேட் அன் அக்கௌண்ட் ஓவர் ஹியர் அண்ட் யூ கேன் ஸ்டார்ட் நெட்வொர்க்கிங் ஹியர். அகைன் அந்த மெனுல அடுத்த விஷயம் ஸ்கீம்ஸ். ஸ்கீம்ஸ் ஃபார் ஸ்டார்ட் அப்ஸ் உண்டு, பாலிசி ஃபார் ஸ்டார்ட் அப்ஸ் உண்டு. ஸோ உங்களுடைய ஐடியாவுக்கு எந்த கவர்மெண்ட் எப்படி சப்போர்ட் பண்ணுது, இந்த ஆல் தி ஸ்டேட்ஸ் அண்ட் யூனியன் டெரிட்டரிஸ் ஹவு தே ஆர் சப்போர்ட்டிங், வாட் பாலிசி தே ஹாவ் டு அடாப்ட் யுவர் ஐடியா அண்ட் இன்னோவேஷன் அப்படிங்கிறதையும் யூ கேன் கெட் டு நோ ஓவர் ஹியர். எல்லாத்துக்கும் மேலே ஐ விஷ் யூ ஆல் டு பார்ட்டிசிபேட் இன் த ப்ரோக்ராம்ஸ் லைக் திஸ். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்தியா இன்னோவேஷன் சயின்ஸ் யூனோ இனோவேஷன் சேலஞ்சுன்னு ஹெல்த் கேர்ல ஒரு சேலஞ்ச் போயிட்டு இருக்கு. ஸோ இஃப் யூ ஹாவ் எனி ஐடியா இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஹெல்த் கேர் யூ கேன் டெஃபினெட்லி அப்ளை ஃபார் தி ஸ்கீம். அகெயின் இதில் போடுறது எல்லாமே ஃப்ரீ தான். யூ கேன் டேக் யுவர் ஐடியா டு த குளோபல் மார்க்கெட். இது எல்லாமே நீங்களும் பண்ண முடியும். எஸ் விஷயம் என்னன்னா நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலை. ஹோப் என் கூட எக்ஸ்ப்ளோர் பண்ணவங்க இதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அகெயின் இஃப் யூ வாண்ட் டு யூட்டிலைஸ் தீஸ் கைண்ட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் யூ கேன் அப்ரோச் த இன்குபேஷன் சென்டர். வி ஆர் ரெடி டு சப்போர்ட். அடுத்து மூணாவது விஷயத்துக்குள்ள போலாமா? ரெண்டு பஸ் ஸ்டாப்பும் பார்த்துட்டீங்களா? ரெண்டு பஸ் ஸ்டாப்பும் ஓகேவா? எஸ் சார். சூப்பர். நம்ம வந்து அடுத்த பஸ் ஸ்டாப்ல ஓட்டுவோம். ஸோ தி நெக்ஸ்ட் ஸ்டாப் ஃபார் அஸ் இஸ் Department of Science and Technology, dst.gov.in, in for India, right? So, Department of Science and Technology, உள்ள போங்க. So, DBT is our next stop. Government of India's Ministry of Science and Technology, கீழ, we have the Department of Science and Technology. இந்த டிஎஸ்டியோட 50th இயர், அதாவது கோல்டன் ஜூப்ளி இயர்ல இருக்கும். இந்த இயர் இஸ் யூனோ ஃபீச்சரிங் வித் அபண்டன்ஸ் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். நான் பேசிட்டு இருக்கவே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாமே ஏதோ ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. நேஷனல் லெவல்ல ஏதோ ஈவெண்ட்ஸ்ல எல்லாம் வந்திருக்காங்க. அண்ட் யூ கேன் சி தேர் இன்னோவேஷன் ஆல்சோ. மல்டி யூட்டிலிட்டி கிச்சன் மிஷின், சேஃப்டி ஹாரிசான்டல் ஸ்ட்ரெச்சர், சீலிங் ஃபேன் லிஃப்டிங் டூல். ஸோ இந்த மூணு பசங்களை வச்சே ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா, இந்த மூணு பேருமே ஏதோ ஒரு ப்ராப்ளம தான் சால்வ் பண்ணியிருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணனால தான் கவர்மெண்ட் அவங்களை ஏத்துக்கிச்சு இந்த இடத்துல ஃபீச்சர் பண்றாங்க. புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். கிச்சன்ல ஏதோ ஒரு இடத்துல மல்டி யூட்டிலிட்டி டூல் தேவைப்படுது, இந்த பொண்ணு பண்ணியிருக்கு. ஸ்ட்ரெச்சர்ஸ வர்டிகலா தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஹாரிசான்டலாவும் பண்ணணும்னு இந்த பையன் ப்ரூவ் பண்ணியிருக்கான். ஸோ He has got this. And ceiling fan மேலே இருக்கு. சீலிங் ஃபேனை நான் கிளீன் பண்ணணும்னா நான் எதை வச்சு கிளீன் பண்ணுவேன்? என்ன சீலிங் ஃபேனை வரைக்கும் எடுத்துகிட்டு போறதுக்கு ஏதாவது ஒரு டூல் இருக்கான்னு இந்த பையன் அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணியிருக்கான். ஸோ ஹி இஸ் ஃபீச்சர்ட் ஹியர். ஸோ திஸ் இஸ் வாட் த டிஎஸ்டி கைண்ட் ஆஃப் சப்போர்ட்ஸ். ஸோ இந்த டிஎஸ்டியில் யூ கேன் ஃபைண்ட் எவ்ரி திங். எந்த அளவுக்குன்னா டிஎஸ்டிக்கு கீழே வேற சில சைட்ஸும் உண்டு. ஸோ அந்த அதர் டிஎஸ்டி சைட்ஸுக்கு எடுத்துட்டு போறதுக்கான விஷயங்களும் உண்டு. அதர் டிபார்ட்மெண்டோட ஃபண்டிங் ஸ்கீம்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கான வசதிகளும் இங்கே உண்டு. ஓகே, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி
இதோ இங்க இருக்கு. நீங்க ஒரு ஸ்கீம் பார்த்துட்டீங்க, அதுக்கு அப்ளை பண்ணணும்னா இந்த இடத்துலதான் நீங்க பண்ணணும். எலக்ட்ரானிக் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் EPMS இப்படி சொல்லுவாங்க. டிஎஸ்டிக்கு கீழே உங்களுடைய இன்னோவேஷன்ஸையும் உங்களுடைய ப்ராஜெக்ட்ஸையும் நீங்க எடுத்துட்டு போனோம்னா இந்த இபிஎம்எஸ் போனீங்கன்னா கம்ப்ளீட்டா ஆன்லைன் ப்ராசஸ்ல யூ கேன் அவைல் ஆல் த சப்போர்ட்ஸ். ஊரை விட்டு ஊர் போகணுன்னு உங்களுக்கு அவசியம் இல்லை. ஏன்னா நீங்க சாக்கு சொல்லுவீங்க இல்லையா, சார் நான் பொண்ணு சார், நான் எப்படி சார் இதுக்கெல்லாம் போவேன், எங்க வீட்டுல விடமாட்டாங்க சார்னு. வீட்டுல சொல்லுங்க, உட்கார்ந்த இடத்துல இருந்தே இன்னைக்கு செய்யலாமாமா, ஆன்லைன்ல எல்லாம் கொண்டு வந்துட்டாங்களாமா அப்படின்னு சொல்லுங்க. அண்ட் ரிசர்ச்சர்ஸ், இஃப் யூ நீட் எனி சார்ட் ஆஃப் ஃபெல்லோஷிப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், யூ ஹாவ் த ப்ராசஸ் ஹியர். எஸ் இதுதான் இந்த பஸ் ஸ்டாப்ல நீங்க ஜென்ரலா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அண்ட் டு யுவர் காலேஜ், from college side, if you want to, you know, go for any scheme, சில schemes throw their open ஆ இருக்கு. நீங்களும் EPMS போர்ட்டலுக்குள்ள போயிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஆப்வியஸ்லி உங்க காலேஜ் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அதுக்கு அப்ளை பண்ணிட்டு இருப்பாங்க. ஜஸ்ட் ஜஸ்ட் ஓகே. ஸோ இதுதான் இந்த பஸ் ஸ்டாப்புங்க. நெக்ஸ்ட் ஸ்டாப்புக்குள்ள போகலாம். ஃபார் பயோடெக் ஸ்டூடெண்ட்ஸ் எஸ்பெஷலி, பயாலஜி பேஸ்ட் இன்னோவேஷன்ஸ் உங்களுக்கு இருக்கு, அதுலயும் பயோடெக்னாலஜி ஒரு மேஜர் ஃபேக்டரா இருக்குன்னா ஜஸ்ட் ஜாயின் வித் மீ இன் டிபிடி இந்தியா, dbtindia.gov.in. ஸோ இங்க தெரியும் நான் நம்புறேன், dbtindia.gov.in. ஸோ திஸ் இஸ் த டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோடெக்னாலஜி அண்டர் அகைன் த மினிஸ்டர் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. அதே மினிஸ்ட்ரிக்கு கீழே இருக்கக்கூடிய ரெண்டாவது விங். டிஎஸ்டி மாதிரியே தான் டிபிடியும், டிஎஸ்டியில ஜென்ரல் சயின்ஸ் அண்ட் டெக் பேஸ்ட் திங்ஸுக்கு இருக்கும், டிபிடியில ஸ்பெசிஃபிக்கா உங்களுக்கு பயோடெக் பேஸ்டா ஆன விஷயங்கள் உண்டு. And you can have the latest announcements, everything running on. And most importantly, inga parunga Indo-Australian collaborative research ku poiittu irukku. Yes, social innovations call for pannittu irukanga. The vaccine related ah panna ella innovations ku support pannittu irukanga. Women ku separate ah they have the facilities over here. And அந்த நான் சொல்ற விஷயங்களை நீங்க என்ன நம்பலன்னா இந்த நம்பர்ஸ் ப்ரூவ் பண்ணணும்னு நான் நம்புறேன். எஸ் நிக்காத அளவுக்கு இந்த நம்பர்ஸ் வருஷா போயிட்டே இருக்கு பாத்தீங்களா. ஸோ இதுக்கு கீழே இஃப் யூ வாண்ட் டு ஃபைல் எனி சார்ட் ஆஃப் பேட்டன்ட் ஆல்சோ, ஐபிஆர் பேட்டன்ட்டும் ஃபைல் பண்ணணும்னாலும் தே வில் சப்போர்ட். யா உங்களை மாதிரியே ஒரு காலத்துல என்ன மாதிரியே கிட்டத்தட்ட 2060 பேர் இதற்கு இப்போ ப்ரெசண்டா ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு. ஓகே இதுவரைக்கும் 4,122 ப்ராஜெக்ட்ஸ் சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் 70 இன்டர்நேஷ்னல் ப்ராஜெக்ட்ஸும் உண்டு. 619 டெக்னாலஜிஸை டிபிடிக்கு கீழே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. 16,000 ப்ளஸ் பப்ளிகேஷன்ஸுக்கு தே ஹவ் சப்போர்ட். எஸ் ஸோ ஹூ ஆர் ஒர்க்கிங் இன் லைஃப் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்ஸ், ஹூ ஹாவ் எனி ப்ராஜெக்ட்ஸ் ஆர் இனோவேஷன்ஸ் இன் தேர் மைண்ட், யூ கேன் யூட்டிலைஸ் திஸ் சார்ட் ஆஃப் திங். ஓகே அண்ட் அடுத்த பஸ் ஸ்டாப்புக்குள்ள போகலாம். அடுத்த பஸ் ஸ்டாப் இஸ் அட்டல் இன்னோவேஷன் மிஷன். நித்தி ஆயோக்கு கீழே தான் இந்த ஐஐசி இயங்குதுன்னு முன்னாடியே உங்க மேம் அந்த ரெஃபரன்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. அந்த ரெஃபரன்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த அட்டல் இன்னோவேஷன் மிஷன் இதுதான். ஓகே இங்க நீங்க பார்த்துருப்பீங்க ஏடிஎல் மேரத்தான் பேசிட்டு இருக்கவே ஆட்டோமேட்டிக்கா யூ குட் ஃபைண்ட் மெனி ஸ்கீம்ஸ் கோயிங் right. So Atal Innovation Mission is again one of the government's wing that supports innovation. அதற்கு 68 centers உண்டு. இதுவரைக்கும் 2200 startups support பண்ணிருக்காங்க. 5000 plus mentors இருக்காங்க அதுக்குள்ள தான் நாங்க எல்லாம் இருக்கோம். And அதலயும் rural entrepreneurs பாமர மக்களையும் ஊரக மக்களையும் சப்போர்ட் பண்றதுக்குன்னே 19 சென்டர்ஸ் இருக்கு, 24 கான்டெஸ்ட் உங்களுக்கு இருக்கு. ஓகே அட்டல் நியூ இந்தியா சேலஞ்சஸ்னு சொல்லிட்டு 24 கான்டெஸ்ட் இருக்கு, 40 இன்டர்நேஷனல் அண்ட் டொமஸ்டிக் பார்ட்னர்ஷிப்ஸுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு இருக்கு. இதுவும் ஃபார் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். ஸோ இந்த பஸ் ஸ்டாப்ல என் கூட வந்தவங்க இந்த பஸ் ஸ்டாப் இறங்கி என்ன இருக்குன்னு பார்த்தவங்க, yes you have more credits also for your research.
ஃபண்ட்ரைசிங் முதற்கொண்டு நீங்க இந்த போர்ட்டல் மூலமா யூ கேன் இனிஷியேட். சோ திஸ் இஸ் அபவுட் அட்டல் இனோவேஷன் மிஷன் இன் ஷார்ட். இஃப் யூ வாண்ட் டு நோ மோர் you have this option called AIM initiatives in the portal. So AIM initiatives kula poninga na you can get all those things. Yes. Puriyudhungala naalu bus stop paathutom okay va? Yes sir. Okay fine. So national level bus stop la paathutom north india la irundhu ipo nama enna panna porom south india ku varaporom nama oorukulla local ah sutha porom right. சோ லோக்கலா சொல்லணும் ஸ்டேட் வைஸ் சொல்லணும்னா தமிழர்களுக்காகவே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் தான் திஸ் தமிழ்நாடு ஸ்டேட் கவுன்சில் ஃபார் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி TANS stands CST.NIC.IN okay TANS CST.NIC.IN sharpen your ears or live opportunity especially for students and faculties is going on. Hope in the site kula vandirpinga na nambaren illana you have the mele search bar la irukku parunga tancst.nac.in appdi konjam zoom la ponamna what you can see is application invited for innovation and product development. Yes, so Tamil Nadu government is now you know inviting applications for your innovation and products. So girls, if you immediately have any sort of innovations in mind, unga principal poi approach pannunga, inga scheme kana documents download pannunga, send to Tamil Nadu State Council for Science and Technology. Sure shot a 50,000 la irundhu 1 lakh varaikum financial support oda ungalaoda projects launch pandradhukana opportunity open la irukku, right? And adu poga student project scheme unde, whenever it opens you can as a student you can utilize that. Fellowship avail pannanum nenikira ungalku you have fellowship, many sort of you know joint projects also going. So idu tamil nadliye tamilargalukku mattume irukkudiya or opportunity. So I hope you can utilize that, okay? ungalaoda IEC cell la definitely inda document irukum, download panni vechirupanga. So neenga poi avangala kete use pannikonga. வரல அப்படின்னா இன்னுமே சிம்பிளிஃபைடா சொல்லணும்னா என்னுடைய கௌதம் பழனிசாமி இன்ஸ்டாகிராம் ஒரு லிங்க்டின்ல யூ கேன் மெசேஜ் மீ, ஐ வில் சென்ட் யூ த டாக்குமெண்ட்ஸ் ஓகே. அடுத்த பஸ் ஸ்டாப் எங்களுடைய அப்பா அம்மா இருக்கிற இடம் ஒன்றும் இல்லை, எங்களுடைய இன்குபேஷன் சென்டருக்கு காசு கொடுத்த இடிஐயோட சைட் ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் அண்ட் இன்னோவேஷன் இன்ஸ்டிடியூட் EDITN.IN. Yes, ஒரு ஐதா EDITN.IN. Entrepreneurship Development and Innovation Institute of Tamil Nadu. Yes. So, Tamil Nadu-ல இருக்கக்கூடிய இன்னோவேஷன்ஸையும் இங்க ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட்டையும் எடுத்துட்டு போகக்கூடிய நோடல் ஏஜென்சி தான் EDITN. இதுல ஒரு பிரைமரி ஆப்பர்ச்சுனிட்டி நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். You have this scheme called Innovation Voucher Program. நல்லா நான் ரவுண்ட் போடுறதுக்கான விஷயம் என்னன்னா உங்களுடைய ப்ரோட்டோடைப் டெவலப்மெண்ட் பண்றதுக்கே 2 lakhs கேஷ் அவார்டுன்னு கூட வச்சுக்கோங்களேன், கிராண்டா கொடுக்குறாங்க. ஸோ ஒரு ஐடியாவை நீங்க சரியா பிச் பண்ணிட்டீங்கன்னா போதும் வித் சப்போர்ட் ஆஃப் இன்குபேஷன் சென்டர்ஸ். ஸோ அதை நீங்க கரெக்டா பண்ணிட்டீங்கன்னா யூ கேன் கெட் ஃபிளாக்ஷிப் கிராண்ட் இன் எய்ட் ப்ரோக்ராம். ஸோ வேர் யூ கேன் கெட் 2 lakhs ஓகே 2 lakhs உங்களுக்கு வந்துடும். ஸோ அந்த 2 lakhsல் யூ கேன் டெவலப் த ப்ரோட்டோடைப். அந்த ப்ரோட்டோடைப்பை நீங்க டெவலப் பண்ணிட்டீங்கன்னா அந்த ப்ரோட்டோடைப்பை சப்மிட் பண்ணி அகெயின் யூ கேன் கெட் 5 lakhs. ஸோ 2 + 5 டோட்டல் 7 lakhs தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இருந்து உங்களுடைய இன்னோவேஷனுக்கு நீங்க வாங்கலாம். அந்த 7 lakhs வச்சு யூ கேன் ஸ்டார்ட் யுவர் ஸ்டார்ட் அப். புரிஞ்சுதா? எஸ் சார். சூப்பர். சோ மறக்காம வச்சுக்கோங்க இந்த இன்னோவேஷன் வவுச்சர் ப்ரோக்ராம ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகே. So again, you can approach your college and you can, via your college, you can approach us definitely. We will support you. Being an EDI incubation center, we will definitely support you to get this. We have our own success story also. Unga ma'am adithu solluvanga na nambaren. Okay. Startup India na national level oru bus stop paathom. Ippo startup Tamil Nadu koruvom. Idu tamilargalukkagave irukkakoodiya bus stop. Startuptn.in. So startuptn.in layum
like Startup India, at the national level, you can get connects. In the state level, you will get connects. Okay, startuptn.in. என்னென்ன விஷயத்துல சப்போர்ட் பண்றாங்கன்னா, எஸ் தே ஆர் சப்போர்ட்டிங் ஃபார் யுவர் ஐடியா, தே ஆர் வேலிடேட்டிங் யுவர் ஐடியா, ஆஃப்டர் வேலிடேட்டிங் ஏர்லி ட்ராக்ஷன் இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு தேர் சப்போர்ட்டிங், எல்லாமே வாங்கிட்டு யுவர் கெட் செட் கோ ஸ்கேலிங்க்கு தே ஆர் சப்போர்ட்டிங். எஸ் இட் இஸ் த ஏஜென்சி ஆஃப் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு, இட் இஸ் அ நோடல் ஏஜென்சி ஆஃப் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு டு சப்போர்ட் த இன்னோவேஷன் அண்ட் ஆண்டர்பிரினர்ஷிப். ஓகே, இப்ப கூட டான் சீட்னு ஒரு ஸ்கீம் முடிஞ்சது. ஸோ அதுல 10 lakhs வரைக்குமே கொடுக்குறாங்க. நம்ம இன்குபேட்டிஸும் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ வி ஆர் வெயிட்டிங் ஃபார் குட் திங்ஸ் டு ஹேப்பன். ஓகே, ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு எங்களுடைய பஸ் ஸ்டாப்ல வந்து வண்டி நிற்குது. ஸோ திஸ் இஸ் பெரியார் யூனிவர்சிட்டி பிஸ்னஸ் இன்குபேஷன் கான்ஃபெடரேஷன்ஸ் சொந்த பஸ் ஸ்டாப். ஸோ இதுதான் எங்களுடைய சைட் அண்ட் வி ஹாவ் 18 இன்குபேட்டிஸ் நவ். அவர் ஃபேமிலி ஹஸ் க்ரோன் இன் டு 21 இன்குபேட்டிஸ். வி ஹாவ் 46 மென்டர்ஸ். இது வரைக்கும் 550K ப்ளஸ் ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கோம் அண்ட் 5700 பெனிஃபிஷியரிஸ் லாஸ்ட் இயர் கிராஸ் பண்ணோம். இப்போ 7300 மேலே போயிட்டு இருக்கு. இதை நான் எதுக்கு கொண்டு வந்தேன்னா, இதை சொல்றதுக்கு இல்லை, இந்த லோகோஸை ஸ்கிரீன்ஷாட் ஆச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எஸ் ஸ்டார்ட் அப் டீன் எல்லாம் பார்த்துட்டோம். ஸ்டார்ட் அப் கிரைண்ட் இஸ் அன் ஆண்டர்பிரினியல் கம்யூனிட்டி டு சப்போர்ட் யூ. ஓகே, இட் இஸ் அ குளோபல் கம்யூனிட்டி. இந்த ஸ்டார்ட் அப் கிரைண்டோட கிட்டத்தட்ட $2000 கிரெடிட்ஸ் நம்ம இன்குபேஷன்ல இருக்கு. ஸோ இஃப் யூ ஹாவ் எனி டெக்னாலஜி பேஸ்ட் இன்னோவேஷன்ஸ் இருக்குன்னா, யூ கேன் அப்ரோச் அஸ். அந்த $2000 ஒர்த் கிரெடிட்டை நாங்கள் அவைல் பண்ண சொல்லுவோம். இங்கிருந்து ஒரு ஸ்டார்ட் அப்பா லான்ச் ஆகிறவங்க குளோபல் மார்க்கெட்ஸை ரீச் பண்றதுக்கு டெக்ஸ்டார்ஸ் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்துட்டு பீயிங் கேர்ள், டெஃபினட்டா நான் இதை சொல்லணும், சில்வரிங் ஃபவுண்டேஷன் மூலமா டிசைன் திங்கிங்க்கும் இந்த ஆண்டர்பிரினர் ட்ரைனிங்கும் வருஷம் 500 கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இனிஷியேட்டிவும் நாளைக்கு லான்ச் ஆகுது, அதற்காகவும் தான் போயிட்டு இருக்கோம். ஸோ ஃப்ரம் டுமாரோ அபவுட் 500 கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பெர் இயர் கேன் கெட் ஃப்ரீ ஆண்டர்பிரினர் ட்ரைனிங்ஸ் த்ரூ அஸ். ஸோ இஃப் யூ விஷ் டு பி அ விமன் ஆண்டர்பிரினர், டெஃபினட்டா அப்ரோச்சஸ் நாங்கள் அதை உங்களுக்கு பண்ணித்தரோம். இந்த ஆட்டேஷ் லேப்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்க ஜஸ்ட் ஃபார் 8 rupees உங்களுக்கு டிசைன் திங்கிங் ட்ரைனிங்ஸ் எல்லாமே இங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க ஃபார் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ். எஸ் இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும். அண்ட் லேர்ன் ஈஸி இஸ் அன் எஜுகேஷன் பிளாட்ஃபார்ம் வேர் யூ ஹாவ் ஆல் தீஸ் கோர்சஸ். உடேமி மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம். எஸ் ஸோ இங்கே நான் எடுத்துட்டு வந்ததுக்கான இன்னொரு பிரைமரி ரீசன் என்னன்னா, யூ கேன் காண்டாக்ட் அஸ் த்ரூ த மொபைல் நம்பர் கிவன் ஹியர். ஸோ யூ கேன் டேக் அ ஸ்க்ரீன்ஷாட் அகெயின். உங்கள் காலேஜ் மூலமாக அப்ரோச் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் மனசார ஏற்றுப்போம், இல்லைன்னா உங்களை நாங்கள் கண்டுக்க மாட்டோம். பிகாஸ் ஒர்க் எத்திக்ஸ் ரொம்ப முக்கியம் இல்லை. ஓகே, அவ்வளோதான், வண்டி நிப்பாட்டியாச்சு. ஏதாவது ஒரு பஸ் ஸ்டாப் உங்களுக்கு பிடிக்காமையோ புரியாமையோ இருந்துச்சுன்னா இப்போ நீங்கள் கேட்கலாம். எனி டவுட்ஸ் கைஸ், எனி டவுட்ஸ் யூ கேன் ஆஸ்க் அஸ், ரெடி டு சால்வ். சார் லாஸ்டாக நீங்கள் சொன்ன அந்த பெரியார் யூனிவர்சிட்டி அந்த வெப்சைட் பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா சார்? ஓகே ஃபைன், அது ஒன்றும் இல்லை, அது நம்ம சொந்த சைட் தான், www.pubics.org உள்ள போங்க. அப்படி இல்லைன்னா பிஐசி பெரியார் யூனிவர்சிட்டி, வி ஆர் பிராண்டட் ஆஸ் பிஐசி பெரியார் யூனிவர்சிட்டி இன் ஆல் சோஷியல் மீடியா, எதர் இன் இன்ஸ்டாகிராம் ஆர் லிங்க்டின். லிங்க்டின் யூஸ் பண்ணால இன்னும் லிங்க்டின் என்னே தெரியாதுன்னா, லிங்க்டின் இஸ் அ ப்ரொஃபஷனல் சோஷியல் மீடியா. நீங்கள் எந்த சோஷியல் மீடியாவில் அக்கௌண்ட் வச்சிருங்க வச்சுக்காம போங்க, லிங்க்டின்ல தயவு செஞ்சு வச்சிருங்க. Not only for entrepreneurship, if you want to find your jobs and placements also, that platform is very useful. இங்க உட்காந்தே நீங்க ரத்தன் டாட்டாவோட கனெக்ட் ஆகணும்னா கூட நீங்க லிங்க்டின் மூலமா கனெக்ட் ஆக முடியும். அகைன் இட் டேக்ஸ் நோ காஸ்ட் டு ஜாயின் இன் தட் பிளாட்ஃபார்ம். ஒரு ஃபேஸ்புக் யூஸ் பண்ற டைம்ல நீங்க லிங்க்டின் யூஸ் பண்ணீங்கன்னா நிறைய ப்ரொடக்டிவ் நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ நான் அதிகமாக அதை ப்ரொபகண்டா பண்ண விரும்பலாமா, நம்ம வெப்சைட்குள்ள போங்க, ஒவ்வொரு லோகோஸும் இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன சார்ட் ஆஃப் ட்ரைனிங்ஸ் வேணும்னாலும் வி ஆர் ஸ்டார்டிங் ஃப்ரம் த பேஸ். நாளைக்கு ஒரு இனிஷியேட்டிவ் லான்ச் பண்ணுறோம், பிச் அப்படிங்கிற இனிஷியேட்டிவ்.
ப்ரீ இன்குபேஷன் சென்டர் ஃபார் ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்ஸ்னு ஒரு விஷயம். ஸோ நாங்கள் பெரியார் யூனிவர்சிட்டிக்குள்ள 2 வருஷமா இருந்துட்டோம், ப்ரீ இன்குபேஷன் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டோம், சக்சஸ் ஸ்டோரிஸ் பார்த்துட்டோம். வி ஜஸ்ட் வாண்ட் டு ஷேர் தோஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வித் எவ்ரி எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ். உங்களுடைய ஒவ்வொரு ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் செல்லையும் ஒரு ப்ரீ இன்குபேஷன் சென்டராக அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு ஒரு சோஷியலி ரெஸ்பான்சிபிள் இனிஷியேட்டிவாக நாங்கள் எடுக்கிறோம். இந்த கம்ப்ளீட் ப்ரீ இன்குபேஷனை ஒரு கோர்ஸாக கொண்டு வரோம். நாளைக்கு நம்ம ரெஸ்பெக்டட் மினிஸ்டர், விமன் எம்பவர்மெண்ட் அண்ட் சோசியல் வெல்ஃபேர் மினிஸ்டர் கீதா ஜீவன் அவங்க தான் லான்ச் பண்ணுறாங்க தூத்துக்குடியில். ஸோ வி ஆர் ஆன் தி வே டு தூத்துக்குடி ஃபார் தட் லான்ச். ஸோ நாளைக்கு அந்த லான்ச் நடந்ததுக்கு அப்புறம் டெஃபினட்டாக உங்களுடைய காலேஜையும் வி வில் அப்ரோச். இஃப் எவ்ரி திங் டர்ன்ஸ் அவுட் வெல், நம்மளுடைய டைரக்ட் ப்ரீ இன்குபேஷன் ட்ரைனிங் அங்கே இருக்கும். நான் முன்ன சொன்ன எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் உங்கள் காலேஜுக்குள்ளேயே வந்து நம்மளால கொண்டு வர முடியும். எஸ், வித் திஸ் கைண்ட் நோட், இந்த ஸ்பாட்ல ஐ வுட் லைக் டு கம்ப்ளீட் இன் அ மினிட் பை ப்ரொவைடிங் யூ அ லைவ் ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம ஆண்டர்பிரினர்ஷிப் அண்ட் பிஸ்னஸ் இன்குபேஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இவ்வளோ நேரம் பேசி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு நான் கொடுக்கலன்னா மனசாட்சி ஒத்துக்காது. இப்போ உங்க மனசுல ஒரு ஐடியா இருக்கு, யூ வாண்ட் டு டேக் தட் டு த நெக்ஸ்ட் லெவல், யூ வாண்ட் டு பி அ சக்சஸ்ஃபுல் விமன் ஆண்டர்பிரினர் அப்படின்னா, ஐ வில் கிவ் யூ த நெக்ஸ்ட் 60 seconds லைவா நீங்க சொல்லலாம், பிச் பண்ணலாம். வி ஆர் ரெடி டு சப்போர்ட் யூ அலாங் வித் யுவர் இன்ஸ்டிடியூஷன்ஸ். எஸ், தி டைம் ஸ்டார்ட்ஸ் நவ். உங்களோட ஐடியாஸ் கிட்ட சொல்லலாம், இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் இருந்ததுன்னா அதுதான் திங்ஸ் யோசிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ ஏதாவது இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் இருந்ததுன்னா சொல்லுங்க, அந்த ஐடியா என்னது, அது எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கறத அவர் சொல்வார் கண்டிப்பா. அண்ட் இன்னொரு விஷயம், ஜென்ரலான ஒரு விஷயம், உங்கள் ஐடியாவை வெளியே சொன்னால் திருடிடுவாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டோட இருக்காதிங்க. ஒரு விஷயம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, உங்களுடைய ஐடியாவை உங்களோட இன்னோவேஷனை உங்களை தவிர யாருனாலையும் கரெக்டாக செய்ய முடியாது. அவன் திருடினான்னா தப்பு பண்ணுவான், அவன் தப்பு பண்ணுறதுலேருந்து நம்ம கற்றுக்கலாம், அந்த தப்பு நம்ம செய்வானா, அவ்வளோதான், சிம்பிள். இந்த மைண்ட் செட்டோட இருங்க, ஸோ தட் இந்த மாதிரி ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது யூ கேன் ப்ரெசென்ட். இஸ் தேர் எனி ஒன் விஷ் டு ஷேர் யுவர் ஐடியா? If not, we have more time. So, வரக்கூடிய நாட்களிலும் சொல்லலாம். இப்பதான் உங்க ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க, எனக்கு தெரியுமே ஐடியாஸ் வரணும்னு நினைக்கிறேன். சூப்பர். இதுக்கப்புறம் ப்ராப்ளம்ஸ் கண்டுபிடிக்க முடியலனாலும் ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அந்த எஸ்டிஜி வெப்சைட் குள்ள போங்க, ஒவ்வொன்றிலையும் டார்கெட் கொடுத்துருக்காங்க, அந்த டார்கெட்டே உங்களுடைய ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டா நீங்க எடுத்துக்கலாம். ஓகே ஓகே, வித் திஸ் கைண்ட் நோட் ரொம்ப நேரம் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரைடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஹியரிங் மீ. பார்ட்டிசிபெண்ட் கவுண்ட் குறையாததுக்கு ரொம்ப நன்றி டியர் பார்ட்டிசிபெண்ட்ஸ். தேங்க்யூ டு ஆல் த ஐஐசி மெம்பர்ஸ், கோஆர்டினேட்டர்ஸ், இன்டர்ன்ஷிப், ஐபிஆர், ஸ்டார்ட் அப் அண்ட் ஆல் த ஆக்டிவிட்டி கோஆர்டினேட்டர்ஸ் ஆஃப் ஐஐசி சாரதா காலேஜ் ஆஃப் விமன். தேங்க்யூ மேம் ஃபார் ப்ரொவைடிங் த ஆப்பர்ச்சுனிட்டி. யா அண்ட் தேங்க்யூ கேர்ள்ஸ் ஃபார் ஹியரிங். தேங்க்யூ. Thank you, ma'am. Over to you. Thank you, sir. Thank you, sir. Thank you, sir. Thank you, sir, for giving a wonderful lecture about innovation, entrepreneurship, and incubation. Sir, you have given a lively session about incubation, sir. We got an idea about, even I have doubts about incubation, how to start an incubation, sir. In future, we like to continue. If we have any doubts in regarding this. Ma'am, pitch launch pannadhukku appuram unga college ku varanga, sir. Thank you for spending your valuable time with us, sir. Sir, you have given a lively session and wonderful session. I hope our participant and enjoyed your session and got a clear picture about incubation and innovations. Usually we have சும்மா லெக்சர் மாதிரி நம்ம செஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நீங்க லைவ்லி கொடுத்தது, இட் வாஸ் அ வெரி வண்டர்ஃபுல். அவர் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்சோ என்ஜாய்ட் சார், தே செட் ஓகே. தேங்க்யூ, தேங்க்யூ சோ மச் சார்.
Thank you so much, ma'am. Thanks to everyone. Thank you. Okay, sir. Thank you. That was a great session. Thank you. Ma'am, thank you, ma'am. Thank you. So kind of you. இப்போ நீங்க சொன்னதே ஒரு ப்ராப்ளம் ஸ்டேட்மென்ட் தான். யா மேம். நீங்க சொன்னதே ப்ராப்ளம் ஸ்டேட்மென்ட் தான். அதுக்கான சொல்யூஷன் தான் இந்த மாதிரியான லைவ் செஷன்ஸ். எஸ் சார், we could understand everything what you have explained here. ஆல் ஓவர் இந்தியா டிராவல் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. கண்டிப்பா எங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப வேல்யூபிள் அண்ட் யூஸ்ஃபுல். கிரேட் மெசேஜஸ் வி லேர்ன் ஃப்ரம் யூ ஆல். இப்போ வந்து எங்களுக்கு இன்னும் இனிஷியேஷன் தேவைப்படுதுங்க சார். பட் நீங்க இப்போ கொஞ்சம் அர்ஜென்டா பிஸியில இருக்கிறதுனால அப்புறம் நாங்க லெஷரா நீங்க ஃப்ரீயா இருக்கும் போது கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸ் கேக்குறோம் சார். எங்க கூட எப்பயுமே ப்ளீஸ் கீப் இன் டச் வித் அஸ் சார். கண்டிப்பா மேம், ஃபார் ஷூர், ஃபார் ஷூர், மை ப்ளஷர். கிடையாது சார், ஃபியூச்சர்ல நாங்க எங்க காலேஜ் சார்பா இதே ஸ்டேட்மென்ட் சொல்லணும் சார் உங்களை வச்சு. தெரியும் மேம், அதுக்காக தான் அந்த பிச்சிங்கற இனிஷியேட்டிவும் விமன் எம்பவர்மென்ட் மினிஸ்டர் வச்சு லான்ச் பண்ற ரீசனும் அதான் மேம். ஆ சார், சரி மேம். थैंक यू மேம், थैंक यू மேம். थैंक यू சார், थैंक्स अ लॉट. थैंक यू சார், थैंक यू. थैंक यू गर्ल्स, टेक केयर, பை, பி சேஃப். என்ன மாதிரி மாஸ்க் போடாம இருக்காதீங்க, மாஸ்க் போட்டுருங்க, பை. Special thanks to Ilakia for arranging such a great resource person here. Thank you, Ilakia ma'am, for referring me. Thank you. Sir, actually, thanks. Actually, உங்களால தான் என்னோட கம்பெனி ஸ்டார்ட் ஆச்சு. அப்படிலாம் இல்ல மேம், யூ ஹேவ் தி இன்னோவேஷன். இல்ல மேம், ஒரு எந்த ஒரு தனி மனுஷனும் கிரெடிட் நீங்க சம்பாதிக்க முடியாது. இட் ஆல் பேஸ்ட் ஆன் தி ப்ராப்ளம்ஸ். ஓகே மேம், தேங்க் யூ சோ மச். டேக் கேர். தேங்க் யூ சார், தேங்க் யூ சார். இது சர்டிஃபிகேட் லிண்டர் குறிச்சானா ஏதோ. ஓகே, தேங்க் யூ ஆல் அகைன். லெட் அஸ் ஸ்டார்ட் தி நெக்ஸ்ட். சார், குட் மார்னிங் சார். கிரராஜ் சார், ஹலோ மேம். நெக்ஸ்ட் ரிசோர்ஸ் பர்சன் இருக்காருங்க மேம். சாரி, சுந்தரராஜ் சார் இருக்கீங்களா? ஹலோ, வணக்கம் சார். சுந்தர் சார் கேக்குதுங்களா? ஹலோ, உங்க வாய்ஸ் கொஞ்சம் லோவா இருக்கிற மாதிரி இருக்குங்க சார். Can you please adjust that? Right now? Yes, sir. Now it is clear. And first of all, we welcome you. And on behalf of our IIC, we would like to convey our sincere thanks and gratitude to you for accepting our invitation, sir. Thank you, ma'am. Thank you. Thank you, sir. Kanagrani, please continue. Ma'am, okay. So it gives me an immense pleasure to introduce you to our IIC cell and to our students. Okay, ma'am. Mr. K. Sundar Raj, director of Dharani Herbals, Punjai Puliyambetty, Erode district. He started to work part-time at his age of 9. He has very enthusiastic mind in entrepreneurship. He has completed his graduate in physics, postgraduate in MBA. He was very much interested in Siddha. So he completed a Siddha course also. And after completion of his higher education in MBA, he started to work a cotton mill. Then he worked as an office in charge in Leeds from 1996 to 2010. After that, he has started his Dharani Herbals in 2010 as a small unit. Because of his hard work and his innovative methods, he has introduced about 260 products in the market at present.
Now his company turnover is around 8 crores and he is giving employees more than 100 employees. Now I am happy to welcome Mr. K. Sundar Raj sir to share his valuable experience and his views in the topic of sustainable business opportunities for innovative thinkers. Over to you, sir. Thank you, Kanagalani madam, Umar Rani madam. In the opportunity, ana kudutha dukku romba malichya irukudhe. Yevlo thooram student kaga neenga yevlo thooram supportive a irukirudhu. Oru welcome welcome panna vendiya oru vishayam. Naa enoda life nadandha experience share pandra. Kooda sonda adukku avu thevaiyanadha eduthukalam. ஒரு நிமிஷம் கனெக்ட் ஆயிடுச்சுங்களா சொல்லுங்க ஹலோ சார் கட் பண்ணி வாங்க Yeah, we are able to see. Neeraja. Sir, sir, உங்களுக்கு access பண்ண முடியுதா? சரிதா? சுந்தரராஜன் சார்?
மேடம் தெரியுது மேடம் மேடம் கண்டினியூ பண்ணுங்களா ஹலோ மேடம் ஓகேங்களா உங்களோட பேச விரும்புறேன் நம்ம விவசாய பின்னாடியில இருந்து வந்து இந்த அளவுக்கு இன்னோவேட்டிவ் அப்படிங்கறதுல நாங்க நிறைய வேலை செஞ்சு வச்சிருக்கோங்க. இது ஒரு பேசிக் கான்செப்ட் பாத்துட்டீங்கன்னா தொடர்பு கொள்ளலை வணிகம் அப்படிங்கறத என்னுடைய மொத்த பிசினஸ் உடைய கான்செப்ட். வார்த்தை தொடர்பு கொள்ளலை வணிகம்ங்கிற வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை. எங்கிருந்து நான் எடுத்துட்டேன்னா பாலகுமாரன் ஒரு ரைட்டர் இருக்கிறாரு, அவரு வந்து இந்த வார்த்தைய ஒரு புக்ல எழுதுறாரு. ஸோ அதுல இருந்து நான் எடுத்துட்டு அளவுக்கு வந்திருக்கேங்க. என்னுடைய பிராண்ட் பாத்துட்டீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஏன் இன்னோவேஷன் வேணும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட்ங்க. ப்ளூ ஓசன் ரெட் ஓசன் ரெண்டு ஓசன் இருக்குதுங்க. கடலில் இருக்கிற அத்தனை மிருகங்களும் அத்தனை அனிமல்ஸும் ஒன்னா சேர்ந்துருச்சுன்னா அது வந்து ரெண்டு வருஷம் மாறிடும். அதுல இருந்து நாம வேரி ஆகிறதா தகுதியா தேடி எடுத்துக்கிறதா முழு ஓசனா இருக்குதுங்க. எல்லாம் ஒரே இடத்துல சேர்ந்துருச்சுன்னா ரொம்ப அந்த இடம் வந்து ரொம்ப அமைதியின்மையாவும் ரொம்ப ரசகலரையாவும் இருக்கும். ப்ளூ ஓசன் தத்துவம் ரெண்டு ஓசன் தத்துவம்னு இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. நான் 2010 ஸ்டார்ட் பண்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு 5 வருஷம் வேலைக்கு போறேங்க. ரெண்டாவது மணிக்கடைக்கு வேலைக்கு போறேன். மூணாவது ஒரு வேலைக்கு போறேன். எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு இந்த அளவுக்கு வந்து நிற்கிறதுக்கு காரணமா இருக்குது. இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் ஆகட்டும் இன்னோவேட்டிவ் ஸ்டார்ட்ஸ் ஆகட்டும் எப்பெல்லாம் சக்சஸ்ஃபுல் ஆகுமோ வென் யூ ஹேவ் அன் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ நீங்க தேடிக்கோங்க. ரெண்டாவது வேற யாருமாவது ஷேர் பண்ணி வச்சுட்டீங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கு. என்னுடைய பிராண்ட் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேங்க. இந்த மாதிரி ஸ்டார்ட் அப் கம்பெனி வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரே ஒரு பிராண்ட் எடுத்துட்டு 35 இயர்ஸ் 40 இயர்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க. பட் நான் எடுத்துடனே ஒரு 6 பிராண்டோட டிராவல் பண்றேங்க. இது கொஞ்சம் கடினமான ஒன்று தான். பட் இல்லைன்னா ஒரே நைட்ல நம்மளுடைய ஓவர்லுக் யாரும் பண்ண முடியாது. ரெண்டாவது மக்களுக்கு கிளியர் கட்டான செய்திகளை கொடுக்கறதுக்கு இந்த பிராண்ட் இதுக்கு அப்படிங்கறதுக்காக முதல்ல இருந்து ஒரு பாலிசியோட நாங்க இந்த பிராண்ட டெவலப் பண்ணிக்கிறோங்க. ராம்கேர் அப்படிங்கிறது என்னுடைய அம்மா பேரு ராமாயல், அப்பா பேரு கருப்பணன், கனெக்ட் பண்ணிட்டு ராம்கேர்னு வச்சிருக்கேங்க. ரெண்டாவது மகிழ்னு ஒரு பிராண்டு. இந்த ராம்கேர் வந்து பாத்தீங்கன்னா சித்த ஆயுர்வேதிக் ப்ராடக்ட டெவலப் பண்ணி வச்சிருக்கேங்க. நிறைய இன்னோவேட்டிவ் செஞ்சிருக்க. மகிழ்ல வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய பையன் பேரு மகிழேஷுங்க. இப்போ அதனால மகிழ பேர் வச்சிருக்கேன். இது ஃபுட் ப்ராசஸிங் ஐட்டத்தை நாங்கள் டெவலப் பண்ணிருக்கோம். மூணாவது பிராண்டு வந்து பாத்தீங்கன்னா பேடன் அப்படின்னு ஒன்று வச்சிருக்கேங்க. மலை சார்ந்த பொருட்களை மட்டும் அதில் ப்ரொமோட் பண்றது. வட அரிசின்னு நாலாவது பிராண்டு வச்சிருக்கேங்க. பியூர் சீயக்காய், பியூர் அரப்பு. இந்த காலத்துல ரொம்ப ரேர் ஐட்டம் வந்து அரப்பு. நம்மளாம் இந்த ஜெனரேஷன் வந்து கேள்விப்படாத ஒரு காஸ்மெட்டிக் ப்ராடக்ட். நம்ம லோக்கல் ப்ராடக்ட் வந்து அரப்பு. அதை நாங்க டெவலப் பண்ணி தனியா வச்சிருக்கேங்க. அதிக மண்ணு நாட்டு சர்க்கரை வச்சிருக்கிறேங்க. நானே ஒரு 60-70 ஏக்கரா குத்தைக்கு கொடுத்து கொப்பரை போட்டுங்க சர்க்கரை டெவலப் பண்ணிக்கிறேங்க. அதிகமான் பெயர்க்காரன் பாத்துட்டீங்கன்னா அதிகமான் மன்னர். நம்ம ஔவையார் வர்றாரு இல்லைங்களா, அந்த அதிகமான் மன்னர் தான் வந்து நம்மளுக்கு கிரேட்ல இருந்து நம்ம கரும்பு நம்ம ஆசியா கான்டினென்ட் தருமபுரி பக்கம் கொண்டு வந்ததுங்க. அந்த காலத்துல தருமபுரி ரொம்ப நீர்வளம் மிக்க பகுதியா இருந்தது. அவருடைய ஞாபகார்த்தமா அதிகமான பேர் வச்சிருக்கேங்க. அமுதுங்கிறது அதே சர்க்கரைய வேல்யூ ஆட் பண்ணி டெவலப் பண்ணிருக்கேங்க. சுக்கு ஏலக்காய் நெய் எல்லாம் ஆட் பண்ணி அமுதுன்னு இதை வந்து ஒரு ஃபியூச்சர்ல வந்து ஒரு ஸ்நாக்ஸா கொண்டு வைக்கலாம். ஸ்நாக்ஸ் வந்து ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் இப்ப நம்ம கிட்ட எதுவும் இல்லைங்க.
அதனால அந்த செல்ஃப் ஸ்நாக்ஸ்க்காக அது மாதிரி போட்டுக்கோங்க. விஷயம் அப்படிங்கிறது பூஜை ஐட்டம் மட்டும் பண்ணிருக்கேங்க. ஒரே ஒரு சிங்கிள் மேன் இவ்வளவு பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு க்வெஸ்சன் மார்க்குங்க. பட் நம்ம டீம் நம்மளுக்கு சப்போர்ட்டிவா இருந்தா என்ன வேணா செய்யலாமுங்க. இதெல்லாம் பாசிபிள். இந்த பிராண்ட்ல ஒரு சேர கொண்டு வருங்க. நிறைய கிரெடிட்டும் இருக்குது, நிறைய டீமெரிட்ஸ் நிறைய இருக்குதுங்க. போய்க்கலாங்க. நேத்து டிகிரி முடிச்ச பொண்ணு வச்சிருக்கேங்க. வேலைக்கு வர்றாங்க. ஒரு சேர டிராவல் பண்றது இவ்வளவு லேடிஸ் கிட்டத்தட்ட ஒரு 100 பேராட்ட லேடிஸ் டிராவல் பண்றது ரொம்ப ஈஸி தானுங்க. இதற்கு காரணம் வந்து பாத்துட்டீங்கன்னா நாம அவங்களுக்கு வெல் அண்ட் குட்டா ட்ரைனிங் கொடுக்கணும். இந்த பிசினஸ் யாருக்கும் யாரும் எக்ஸ்பீரியன்ஸோட யாரும் வர்றது இல்லைங்க நம்ம கம்பெனிக்குள்ள. இது என்னுடைய முதல்கண் பணியா இதை நான் வந்து நாங்க செஞ்சிட்டு இருக்கோங்க. அவங்க ட்ரெயின் பண்ண அவங்களுக்குள்ள இருக்கிற எது எதுக்காக செய்யறோம் அப்படிங்கறது கிளீன் ஸ்லைடு போட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு சன்ரைஸ் மீட்டிங் வச்சிருவோங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவங்களுக்குள்ள எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாம ஒரு பேசுறது கூட அதிகமா பேசக்கூடாது பேசக்கூடாதுங்களா கைட் பண்ணி சன்ரைஸ் மீட்டிங் வச்சிருவேங்க. ஐ லவ் மை டீம். என்னுடைய இது வந்து மூலிகை மசாலா புதிய அறிமுகம் அப்படின்ட்டு ஐட்டம்ஸ் டெவலப் பண்ணிக்கிறோம். அதுல ஒரு பகுதியா இந்த மூலிகை மசாலாங்கிறது நியூ கான்செப்டுங்க செஞ்சிருக்கு. அதுல பாத்துட்டீங்கன்னா மஞ்சள் இது எல்லாமே வந்து ஒரு சாதாரண ஒண்ணு வல்லாறையில சாம்பார் தூள் பண்ணிருக்கிறங்க. ரொம்ப சிரமப்பட்டு கொண்டு வந்திருக்கிறோம். அப்புறம் கடுக்காயில சிக்கன் பிரியாணி மசாலா கொண்டு வந்திருக்கிறோங்க. நம்ம மூலிகைய வச்சு எப்படி நம்ம மசாலா கொண்டு வர்றது ஒரு பெரிய சேலஞ்சஸ் ஒன். மக்கள் விரும்புற அந்த டேஸ்ட்ல இருந்து வேரியாக கூடாது. இன்னும் நிறைய ஹெர்பல் ஐட்டம் போடுறோம் அப்படின்ட்டு அந்த எம்ஆர்பி தாண்டியும் போடக்கூடாது. எம்ஆர்பி வந்து ஒரு லக்ஷ்மண கோடுங்க. அதை தாண்டி நாம எந்த வேலை செஞ்சாலுமே ஃபெயிலியர் ஆயிடுவோம். இது மாதிரி இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்களுக்கு இன்னோவேட்டிவ் தாட்ஸ்க்கு ஒரு ஒரு லக்ஷ்மண கோடு இருக்குதுன்னு அந்த எம்ஆர்பி தானுங்க. நம்மளும் டெவலப் பண்ணிடுவோம், மக்கள்கிட்ட ரீச் ஆயிரும் அப்படின்னு நினைச்சா அது அந்த இடத்துல ஒரு சின்ன சரிவு நாம பேஸ் பண்ண வேண்டியது இருக்குதுங்க. அந்த கடுக்காய் சிக்கன் பிரியாணி பாத்துட்டீங்கன்னா வயிறு எரிக்குளிக்கிறது அது மாதிரி ஜீரணமாகாம இருக்கிறது. சிக்கன் இல்லாத சண்டே கிடையாதுங்க. லாஸ்ட் வீக் வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு 40,000 பிரியாணி கடை நம்ம சென்னைக்குள்ள மட்டும் ஒரு 40 கிலோமீட்டருக்குள்ள 40,000 மக்களுடைய டேஸ்டுக்கு தகுந்த மாதிரி டிராவல் பண்ணணுங்கிறதுக்காக மகிழ் பிராண்ட்ல சிக்கன் மசாலா போட்டிருக்கிறங்க. அதே மட்டன் மசாலா பொடியும் போட்டிருக்கிறங்க. ரெண்டு சின்ன சின்ன வேரியேஷன்களோட போட்டிருக்கேன் மேடம். ரொம்ப சூப்பரா நாங்க டெவலப் பண்ணிருக்கோம். பட் இதெல்லாம் மார்க்கெட்ல கிட்ட பார்த்தா கொஸ்டின் மார்க் மார்க்கெட்ல ஆல்ரெடி ட்ரெண்ட் ஆகி போட்டிருக்கிற பிராண்டை நாம டச் பண்ண முடியாத அளவுக்கு தான் இருக்குதுங்க. காரணம் அவங்களுடைய நெட்வொர்க், அவங்களுடைய சர்வீஸ், மக்கள் மனசுல இருக்கிற அந்த பிராண்ட் பொசிஷனிங். நாம இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இது சரியா தவறா தெரிஞ்சுக்கிறதுக்கு அட்லீஸ்ட் we will travel with market in 5 years. 5 வருஷம் கழிச்சு தான் நம்மளுடைய என்ன சொல்றதுங்க, நம்மளுடைய பொசிஷனிங் எப்படி இருக்குது, நம்ம மார்க்கெட்ல எடுக்குதா, நம்ம பொருள் விக்குதா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு 5 வருஷம் ஆயிருங்க. இருக்கிற மார்க்கெட்லயே ரொம்ப டஃப் மார்க்கெட் வந்து மசாலா மார்க்கெட்டுங்க. பெரிய பிராண்டுகள், மிகப்பெரிய பிராண்டுகள் ரெண்டு இருக்காங்க. அவங்களதான் ஓவர்லுக் பண்றது சாதாரண வேலையே இல்லைங்க. நம்ம எந்த பிராண்டையும் நான் சொல்லக்கூடாது சொல்றீங்க. அப்ப இன்னோவேட்டிவ் ஐட்டம்ஸ் வந்தா நம்மளுக்கு ஏதோ ஒரு மார்க்கெட்ல ஒரு சின்ன
ஒரு மாஸ்டர் சார் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒரு 75% ஒரே ஒரு ஈரோட சார்ந்த ஒரு மசாலா மார்க்கெட் தான் மார்க்கெட் சார் வச்சிருக்காங்க. பட் அதுல நாம ஒரு 5% to 10% 5 வருஷம் கழிச்சு எடுத்துக்கிறதே பெரிய வேலை தானுங்க. கடுக்காய் மசாலா பிரியாணி பத்தி பேசுறோம், அவங்களால வித்தின் 1 மந்த்க்குள்ள மார்க்கெட்டுக்குள்ள லான்ச் பண்ணி பெனிட்ரேட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு அவங்களுடைய பேக்ரவுண்ட் இருக்கு, அவங்களுடைய ஒர்க் ஏற்கனவே ஒர்க் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க தவறு எதுவும் கிடையாதுங்க. நிறைய வர்றாங்க, நிறைய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல விக்கிறாங்க. பட் இந்த அளவு வந்து நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவான ஏங்கிள் பாத்துட்டீங்கன்னா தெருக்கூத்து அழிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் நாடகத்திலிருந்து சினிமாவில ஒரு பரிணாமம் உருவாச்சு. என்ன நடக்குதுன்னேதமா பரிமாணங்கள் நடந்துருச்சுங்க. இந்த பரிமாண மாற்றங்கிறது தடுக்க முடியாதுங்க. இந்த இடத்துல ஒரு டிரான்ஸ்மிஷன் அப்படிங்கிற ஒரு ஒரு செய்தி ஒண்ணு இருக்கு. யாராலையும் தடுக்க முடியாது. இந்த பரிமாணங்கள்ல வாட் இஸ் அவர் ரோல் அப்படிங்கறது நம்முடைய நம்முடைய கவனம் அதுல இருக்கணுங்க. இதுல நம்முடைய பங்கு என்ன? அவங்க நம்மளுக்கு ரொம்ப பெட்டரா இருந்தது. அவங்களுக்கு வேற ஏதோ ஒரு வேலை வெட்டிக்கு போறதுக்கு75 வயசு வரைக்கும் எங்கிட்ட வேலை செய்யறாங்க. இதற்கு ஒரு காரணம் இருக்குதுங்க. நம்ம அம்மா மாதிரி நம்மளுக்கு யாரும் உணவு சமைச்சு கொடுக்க மாட்டாங்க. அம்மா செய்யற உணவு வேற, செய்யும் உணவு வேற, நம்ம குக் பண்ணும் உணவு வேறங்க. அதுல என்ன பாத்துட்டீங்கன்னா கையில இருந்து செல்கின்ற உணர்வு தான் மேட்டருங்க. நம்ம அம்மா மாதிரி நம்மளைய லவ்லியா கேர் எடுத்துக்கிறது உலகத்துல வேற யாருமே கிடையாதுங்க. அந்த உணர்வு எனக்கு வேணும், என்னுடைய ப்ராடக்ட்ல வேணும் அப்படிங்கறக்காக ரொம்ப 60 வயசுல இருந்து 75 வயசு லேபர்ஸ் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 38-39 பேர் இருப்பாங்க. அவங்க கையால தயாரிச்சு இந்த ப்ராடக்ட் டெவலப் ஆகி வெளி போய் இதை நல்லது செய்யணுங்கிற ஒரு கான்செப்ட். அது மாதிரி அவங்க வயசானவங்களை வேலைக்கு வச்சுக்கிறது ஒரு லவ்லி பீப்புளுமே கொடுங்க. ஃபேமிலியா தான் எங்களுடைய கம்பெனி ரன் ஆகுதுங்க. இது என்ன கிரெடிட்னு பாத்துட்டீங்கன்னா நம்ம ரொம்ப தூரம் சிரமப்பட தேவையில்லைங்க. வெள்ளன் கூட்டான சீரியஸா ஒர்க் பண்ணுவாங்க அவங்க. அவங்க வர்றதுனால எனக்கு ரொம்ப ஹாப்பிங்க. அதிகாரி 2500 கிலோ 2-2.5 டன் வரைக்கும் கொரியர் அனுப்புறேங்க.
எந்த கம்பெனியுமே அப்படி பண்ண மாட்டாங்க. என்னுடைய ரீட்டைலர் தன்னுடைய இன்வென்டரிய ப்ராப்பரா மெயின்டெய்ன் பண்றதுக்கு இன்னைக்கு போன் பண்ணா நாளை காலையில அவங்க கடையில ப்ராடக்ட் இருக்குங்க. இல்லைன்னா டிஸ்ட்ரிபியூட்டருங்க, சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட், ஸ்டாக்கிஸ்ட் இப்படி டிராவல் பண்ணிட்டே இருக்குங்க. கஸ்டமர் எதுக்காகவும் வெயிட் பண்ணக்கூடாது, என்னுடைய எண்ட் யூசர் என்னுடைய கன்சியூமர் எதுக்காகவும் வெயிட் பண்ணக்கூடாது அப்படிங்கறதுக்காக இது மாதிரியான ஒரு ஏற்பாடு. பட் எக்ஸ்பென்சிவ் ஒன், நோ டவுட். எக்ஸ்பென்சிவா இருந்தாலும் என்னுடைய ஒரு 4000 ரீட்டைலர் கையில் வச்சிருக்கிறேங்க. தமிழ்நாடு ஒரு 4000 ரீட்டைலர் வி ஹேவ் ஒரு பெரிய டேட்டா பேஸ்ங்க. இந்த எங்க மாதிரி இருக்கும் மேனுஃபேக்சர்கிட்ட இந்த 4000 ரீட்டைலரை ஒரு சிங்கிள் ஹேண்டா வச்சிருக்கிறது அந்த அந்த வேல்யூ அவங்களுக்கு புரியுங்க. மேனுஃபேக்சருக்கு ரீட்டைலுங்கிற கான்செப்டுக்குள்ள வச்சிருக்கிறீங்க. இந்த இடத்துல ஒரு இன்னோவேட்டிவா என்ன வேலை செஞ்சிருக்கிறது கேட்டீங்கன்னா, யாரையும் மிடில் மேன் யாரும் இல்லைங்க. ஒரு வருஷத்துக்கு என்ன தேவையானதோ ஆல் ஓவர் இந்தியா எனக்கு தெரியுங்க. அவங்க மூலமா இன்வென்ட்ரி வச்சு குவாலிட்டி எந்த விதத்துலயும் நம்ம டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது, யாரையும் டிபெண்ட் பண்ணி கூடாதுங்கிறதுக்காக செஞ்சிருக்கீங்க. பிசினஸ் அலோ பண்றதுங்க, எங்க மாதிரி கம்பெனி எல்லாம் சீக்கிரம் மெயின்டைன் பண்ணுவாங்க. நான் ரொம்ப டிரான்ஸ்பரண்டா தான் இருக்குங்க. யார் வேணாலும் எப்ப வேணாலும் வந்து என்னுடைய டிரான்ஸ்பரண்ட் ப்ராசஸ நேரடியா பார்க்கலாம். ஒரு 100 பேர் இருக்கிறாங்க, 100 பேர்த்துக்கும் ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கோம்ங்க. யாரு விசஸ் வந்தா எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறது ஒரு எஸ்ஓபி வந்து போட்டு வச்சு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்ங்க. நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்றது பிரைவேட் லேபிளிங் உண்டுங்க. யாருக்காச்சும் எக்ஸ்போர்ட் ஐடியா இருந்தா கான்டாக்ட் பண்ணுங்க, நாங்க பிரைவேட் லேபிளும் பண்ணி தர்றதுக்கு ரெடியா இருக்கோம். இது இன்னோவேட்டிவ் ஐட்டம். இதுல வந்து பாத்துட்டீங்கன்னா மணிக்கணக்கு ஊழியம். அப்ப இவர் வந்து நான் ஒரு 50 வருஷம் வேலைக்கு இருந்த ஒரு சைக்கிள் கடையில வேலைக்கு இருந்த போது இப்படிதான் ஓனருங்க. அங்கிருந்து நிறைய கத்துட்டோம்ங்க. இது போய் நாம ஒரு தேங்க்ஸ் கிவிங் தேங்க்ஸ் கொடுக்கறதுக்காக போயிருந்தோம். அடுத்து போயிருந்தோம். இது நாம சின்ன கடைகள்ல போய் வேலை செய்யறதுக்கு எல்லாரும் சங்கடப்படுற இடத்துல இது வந்து என்னுடைய பேஸ்புக்ல போட்டுருங்க. சின்ன சின்ன கடைகள்ல போய் வேலை செய்யறது தவறு இல்லை. அவங்களை வந்து நம்ம நல்லா ஹானஸ்டா அவங்களை நடத்தணுங்கிறதுக்காக இந்த பதிவு நான் போட்டிருந்தேங்க. எனக்கு வயசு ஒரு 10 வயசு அப்பங்க. வேலைக்கு போகணும் அவசியம் இல்லை. ரெண்டாவது ஸ்லைடு வந்து பாத்துட்டீங்கன்னா, நான் ஒரு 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 ஓனர் கிட்ட ஒரு மளிகை கடையில வேலைக்கு இருக்கிறேங்க. ஒரு 14 வருஷம் அந்த கன்சர்ன்ல அந்த மளிகை கடைக்கு நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ஒரு 1 ரூபா ஃபர்ஸ்ட் சேலரி வந்து 6ஆம் கிளாஸ் போனபோது 1 ரூபா சேலரி. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் அந்த ஓனர்களுடையோ ஓனர் அம்மாவோடையோ நாங்கள் டிராவல் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏதாவது நல்லது கட்டுறது என்னை கூப்பிட்றாங்க. நானும் அவங்களை வந்து ஒரு மளிகை கடையில
ஒரு பொட்டல கட்டுற பையனா போய் வேலை செய்யறேன் ஸ்கூல்ல படிச்சுட்டேன் அடுத்த சைடு போயிக்கலாங்க இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மலைநாளில் எனது பயணம் அப்படிங்கிற மாதிரி 2010ல் ஸ்டார்ட் அப் கம்பெனிங்க அந்த கம்பெனி அதுல வந்து ஒரு பைக்லதான் என்கிட்ட இருந்தது வேற எதுவும் ஒண்ணும் இல்லைங்க ஒரு ஐடியா சிம்பிள் ஒரு ஐடியா என்னுடைய பைக் என்னுடைய கனவு ஒரு மூணு லைன் மூணுலேயே வணிகம் அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ள டிராவல் பண்றேங்க இது வந்து டெய்லி ஒரு 300 கிலோமீட்டர் பைக் ஓட்டிடுவோங்க ஈவன் சேலம் கூட பைக்ல வந்து எக்ஸ்கியூஸ் மீ சார் ஒரே ஒரு நிமிஷம் சார் சார் எக்கோ ஆகுதுங்க சார் உங்க வாய்ஸ் எக்கோ ஆகுதுங்க சார் ஒரு வைப்ரேஷன் மாதிரி வருது சார் கொஞ்சம் கிளாரிட்டி மிஸ் ஆகுது சார் இப்ப கொஞ்சம் பெட்டரா இருக்கு சார் அதர்ஸ் கேன் யூ ஆல் ஹியர் இட் ப்ராப்பர்லி மா கிளியரா இருக்காப்பா மேடம் கிளியரா இருக்கலாம் எஸ் மேம் எஸ் சார் எஸ் சார் எஸ் சார் மேடம் இப்ப ரைட் நவ கிளியரா இருக்கு சார் கிளியரா இருக்கு தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் மேடம் 2010 ஜனவரியில ஒரு சிங்கிள் ப்ராடக்ட்டோட பைக் எனது கனவுளோட ஸ்டார்ட் பண்றேன் மேடம் அதுக்கப்புறம் இவ்வளவு பெரிய வளர்ச்சி 260 ப்ராடக்ட்டுக்கு நாங்க வந்திருக்கோம் உழைப்பும் நம்பிக்கையும் சேரும் இடத்தில் ஏழ்மை இருக்காது அப்படிங்கறத ஒரு கான்செப்டுங்க அடுத்த ஸ்லைடு போய்க்கலாம் மேடம் அடுத்த ஸ்லைடு பாத்தீங்கன்னா பிரைஸ் வேல்யூ ப்ராடக்ட் அப்படின்ட்டுங்க பைக் வந்து ஒரு மினி ஆட்டோ மாதிரி எவ்வளவு லோடு தாங்க முடியுமோ அவ்வளவு லோடு எடுத்து டிராவல் பண்ணுங்க நடக்கும் என்னுடைய கஸ்டமருக்காக வேலை செஞ்சா ஒரு பெரிய லெவல் போலாம் அப்படிங்கறது ஒரு செய்திங்க அடுத்தது 2012 செழிப்பை சேர்ந்த செம்பருத்தி அப்படின்ட்டுங்க செம்பருத்தி ஹேர் ஆயில் நான் தான் ஃபர்ஸ்ட் பண்ணுங்க செம்பருத்தி ஷாம்பு நான் தான் இன்னோவேட்டிவா பண்ணுங்க என்னுடைய ஈரோடு கோயம்புத்தூர் திருப்பூருக்குள்ள மட்டுமே பைக்ல டிராவல் பண்ணிட்டு இருந்தேன் பிஸ்டிபூட்டர் போட ஆரம்பிச்சேன் இருந்ததுங்க செம்பருத்தி ஷாம்பு செம்பருத்தி ஆயிலும் இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் காட்டுக்கு அந்த ஒரு ஆர்டிகல் எனக்கு போட்டிருந்தாங்க எக்ஸ்பைரி போய்க்கலாம் நான் பேசுறது ஏதாவது இருக்கீங்களா மேடம் கரெக்டா பேசிட்டு இருக்கீங்களா கரெக்டா இருக்குங்க சரிங்க வேற ஏதாவது பேசணும் சொல்லிட்டீங்கன்னா அந்த மாதிரி சொல்லிடுவாங்க ஒரு ப்ரிப்பேர் இல்லாம லாஸ்ட் நைட் தான் வந்தேங்க நேற்று நைட் தான் வந்து காலையில் டக்குனு பேச ஆரம்பிச்சேன் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம் ப்ரிப்பேர் பண்ண இல்ல இல்ல என்ன சார் நீங்க உங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டீங்க அப்படியே சொல்லுங்க
இது வந்து நம்ம அவர் growth அப்படிங்க 2010ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி என்னெல்லாம் செஞ்ச அப்படிங்கறது இது அக்கவுண்ட் மெயின்டெய்ன் பண்ணிக்கோங்க கஸ்டமர் செல்ஸ் 17000 சம்திங் இது மாதிரி ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுக்கு கணக்கு வழக்கு வச்சுக்கிறது நிறைய பேர் ஃபாலோ பண்றது இல்லைங்க நான் வெரி கிளீனா ஃபாலோ பண்ணுவேங்க அக்கவுண்ட் ஒரு ஒரு விதமான என்ன சொல்றதுங்க வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஒன்ங்க எல்லாரும் கவர்ந்து நிக்கிற இடம் இதுதான்ங்க இதுல வந்து நம்ம கரெக்டா நம்ம என்ன சேல் பண்ணிருக்கோம் என்ன செலவு பண்ணிருக்கோம் என்ன ப்ராஃபிட் புக் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறது கிளீனா மானிட்டர் பண்ணிட்டே இருப்பேங்க நான் ஒரு 14 வருஷம் ஒரு கன்சர்ன்ல ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப எளிதா இருந்தது அங்க என்ன ஏர்ன் பண்ணேன்னு பாத்துட்டீங்கன்னா நிறைய கத்துட்டோம்ல அதனால இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்குது அடுத்த ஸ்லைட் போய்க்கலாம் மேடம் இது அப் அண்ட் டவுன் செஞ்சுன்னு பாத்துட்டீங்கன்னா ஏன் இன்னோவேட்டிவ் ஸ்டார்ட் அப் போறன்னு பாத்துட்டீங்கன்னா ஏப்ரல் மேல வந்து சேல்ஸ் சாச்சுரேட் ஆகும் மார்க்கெட் வந்து எப்பவுமே அந்த இடத்துல மார்ச் ஏப்ரல் மே மூணு மாசம் சேல்ஸ் கீழ இறங்கும் இதுக்கு நாம என்ன மாதிரியான வேலைகளை செஞ்சு வச்சிருக்கிறோம் ஏன் மார்க் சாச்சுரேட் ஆகுது மார்க்கெட் சாச்சுரேட் ஆகுறத நாம ஒண்ணும் நாம தடுக்கவே முடியாதுங்க அதுக்கு நாம என்ன மாதிரியான ரெஸ்பாண்ட் பண்றோம் என்ன அதுக்கு நாம முயற்சிகள் எடுக்கிறோம் அந்த மூணு மாசத்துக்கு சேல்ஸ் கம்மியா இருக்கு எப்படி மார்க்கெட் நம்ம வேற ஏதாவது அப்படின்னு யோசிக்கிறவோ தான் விழுப்புரம் சர்பத் வருதுங்க நாம இது ஒரு கண்டினியூவா ஒரு மானிட்டர் பண்ற போது என்னோட கிராஃப் இறங்குது அதுக்கு நாம எது பேஸ் பண்றோம் அப்படிங்கிறதுங்க அப்ப அது மாதிரி நியூ ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங் ப்ராடக்டோ நியூ ப்ராடக்டோ நான் ஓல் ஃபார்முலா ஒன்று வச்சிருக்கேங்க அப்படின்னு அதுக்கு பேர் நானே வச்சிருக்கேங்க நமக்கு ஒரு ஃபார்மா உருவாக்கி நாம டிராவல் பண்ணுவோம் இது என்னுடைய ரெண்டாவது அக்செப்டிங் மூணாவது அவைலபிலிட்டி வருதான்னு ஒரு மாசம் 20-30 லட்சம் செலவு பண்ணா தான் பாலிமர் இருக்கும் அல்லது நம்ம G7 போக முடியும் பட் அப்படி போனா கூட பார்த்துட்டு பக்கத்துல இருக்கிற கடையில போய் கேட்டீங்கன்னா இல்ல அப்படின்னா அந்த ப்ராடக்ட் மிகப்பெரிய ஃபெயிலியர் ஆகும் இது ஒரு பேலன்ஸ் பண்ண முடியாத இடம் ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு வேற மாதிரியான கான்செப்ட் வச்சிருக்கேங்க அபூர்வான்னு ஒரு இதே போல நானே ஒரு ஃபார்மா கண்டுபிடிச்சு வச்சிருக்கேங்க அபூர்வா அப்படின்ட்டுங்க ஏ ஃபார் அட்வர்டைஸ்மெண்ட் ஒரு கடையில போய் ரீட்டைல் கடையில போய் நம்ம பாக்குற போது இது வந்து எங்க வேணாலும் இந்த ஃபார்முலாவை அந்த ட்ரிபிள் ஏ ஆகட்டுங்க அபூர்வா ஆகட்டும் எங்க வேணாலும் நாம போய் அப்ளை பண்றதுக்கும் வசதியா இருக்குங்க ஃபர்ஸ்ட் ஏ வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுங்க ஒரு கடையில நாம போய் பாக்குற போது அந்த ஏ வந்து நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறது பாக்கணுங்க ரெண்டாவது பேமெண்ட் அந்த கடையில நம்ம கிட்ட ஏதாவது பேமெண்ட் ஏதாவது இருந்தாங்கிற டிஸ்கஸ் பண்ணணும் மூணாவது ஓ வந்து பாத்துட்டீங்கன்னா ஆர்டர் பத்தி ஃபாலோ பண்ணணும் நாலாவது ஆர் வந்து பாத்துட்டீங்கன்னா ரிட்டர்ன் ரீப்ளேஸ்மெண்ட் நம்ம கொடுத்த பொருள் ஏதாவது ரிட்டர்ன் இருக்கா ரீப்ளேஸ் பண்ண வேண்டியது இருக்கா நம்ம பொருள் வந்து விசிபிளா இருக்கா அல்லது விசிட் கரெக்டா சர்வீஸ் ஏதாவது கொடுக்குறா தான் விசிபிளா இருக்காது அதுக்கு விசிட்டுங்க அனதர் கம்பெனி அது அபூர்வா ஏங்கிறதுக்காக அனதர் கம்பெனி போட்டிருக்காங்க பட் அந்த இடத்துல வந்து சி வரும் காம்படிட்டருங்கிறதுக்காக வரும் நீங்க எந்த தொழில் எடுத்துட்டீங்கனாலும் இந்த அபூர்வா வந்து அழகா செட் ஆகுங்க இதே போல நீங்க எந்த ஒரு இன்னோவேட்டிவ் ப்ராடக்டோ எக்ஸிஸ்டிங் ப்ராடக்டோ எங்க வேணாலும் போய் பார்க்கலாங்க இந்த ஸ்லைடு நீங்க பாக்குறது 2012 வெறும் 100 ரூபாய்க்கு என்னுடைய ஃபர்ஸ்ட் சேல் டேக்ஸ் தொடங்குதுங்க லாஸ்ட் மந்த் 3,26,000 சம்திங் நினைக்கிறேங்க போன மாசம் ஜிஎஸ்டி
அப்போ அதுக்கு முன்னாடி பாத்துட்டீங்கன்னா சலான் தான் போட்டு நான் போய் கட்டணும். இப்பதான் ஆன்லைன் பேமெண்ட் 2012 பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சலான் தான். இது ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பேயிங் த டாக்ஸ் இஸ் த பெஸ்ட் சோசியல் சர்வீஸ் நான் நினைக்கிறேங்க. இந்த டாக்ஸ ஏமாத்தி வேற மாதிரியான செலவுகளை இது இல்லாம ஆப்டர் டாக்ஸ் தான் என்னுடைய ப்ராஃபிட். யாரோ கட்டின டாக்ஸ் தான் இந்த கவர்மெண்ட் என்னை படிக்க வச்சிருக்குது, ஸ்கூல் கட்டியிருக்கு, டீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஈவன் அந்த பேசிக் ஃபெசிலிட்டிஸ் சொல்லுங்களா, ரோடு, தண்ணி, கரண்ட், இது எல்லாமே கவர்மெண்ட் கொடுக்கற காரணம். ஏதோ ஒரு பெரிய மனுஷருக்கு கட்டின டாக்ஸ் தான் கவர்மெண்ட் ரன் ஆகுதுங்க. இட்ஸ் மை இஎம்ஐ பீரியடா நான் இதை ஏத்துக்கிறேங்க. இது இங்க வலிக்குது அங்க வலிக்குதுன்னு சொல்லாம, இது எங்கெங்கெல்லாம் லூப் ஹோல் தேடாம ஹானஸ்டா சூப்பரா டாக்ஸ் கட்டுவேங்க. இதுல எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம். ஸ்டார்ட் அப் கம்பெனிக்காரருங்க, வேற யாராவது இருந்தா பேயிங் த டாக்ஸ் அப்படிங்கறது ஒரு கான்செப்டை கொண்டு வாங்க. இதுக்கு காரணம் வந்து பாத்துட்டீங்கன்னா, நான் படிச்ச புத்தகங்கள், ஏன்னா ரெண்டு ரோல் மாடல் இருக்கிறாங்க எனக்குங்க. ஒன்னு ஜேஆர்டி டாட்டா அப்படின்ட்டுங்க, இப்ப இருக்கிற டாடா நிறுவனத்துடைய பவுண்டர். இப்ப ரத்தன் டாடா நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா, அவருடைய தாத்தா, அவரு ஒரு ரோல் மாடலுங்க. அப்ப நம்ம கவின்கர் எம்டி மிஸ்டர் சி கே ரங்கநாதன், அவரு ஒரு ரோல் மாடலுங்க. அவர் புத்தகங்களை இது மாதிரி பெரிய அளவுடைய புத்தகம் படிக்கிறவங்க டாக்ஸ் கட்டுறத வந்து ரொம்ப பெருமையா எழுதியிருப்பாங்க. நம்ம ரங்கநாதன் சார் வந்து 100% டாக்ஸ் பேயருங்க, எப்பங்க 1980களிலேயே. அதை ஃபாலோ அவர் மாதிரி நான் வளரும் நினைச்சேன், அதே போல டாக்ஸ் கட்டிட்டு இருக்கேங்க. இது வந்து ஒரு திருப்பூர்ல ஒரு கன்சர்ன்ங்க, ஒரு நாட்டு மருந்து கடை. ஒரு 3 மணி நேரம் வெயிட் பண்ணணுங்க, விஸ் பண்ண மாட்டாரு, ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாரு. பட் நம்ம ஒரு தொடர்ச்சியா ஒரு 3 மாசம் 4 மாசம் போய் அந்த ஒரு 3 பீஸ் ஆர்டர் கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் மெதுவா டிராவல் ஆயிடுச்சு. இன்னைக்கும் அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாருங்க. நாமும் ஸ்டார்ட் அப் கம்பெனியாவோ இன்னோவேட்டிவ் ப்ராடக்டோ நம்ம எடுத்துடோம் வாம் வெல்கம் நினைச்சு கூடாதுங்க. இதெல்லாம் சேலஞ்சஸும். இந்த செம்பருத்தி ஆயிலுக்காக நாம இவ்வளவு தூரம் போய் இன்னைக்கு ஒரு ரொம்ப ஹிட் ப்ராடக்ட், யாரும் நம்மளுக்கு வாம் வெல்கம் கொடுத்து மாட்டாங்க, அடுத்த ரைட் போய்க்கலாங்க. இது வந்து திருப்பூர்ல பத்மா ட்ரேடர்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஈஸ்வரன் கோயில், எங்காச்சும் போனீங்கன்னா பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இது மாதிரி செம்பருத்தி சுந்தரராஜன் பேசுறான்னு சொல்லுங்க. இது ஊட்டி போற வழியில மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு மெடிக்கல் ஷாப்புங்க. 2 பில் 3 பில்க்கு அப்புறம் போச்சுட்டாருங்க, என் ப்ராடக்ட் தூக்கி ரோட்ல ஓட்டாரு. இது மாதிரி அவமானங்கள் எல்லாம் நிறைய சந்திக்கணுங்க. நம்மளை நாம போறோம் ஒரு கடையில் நம்மளை வாழ்க்கை வாம் வெல்கம் கொடுப்பாங்க, டக்குன்னு பணம் கொடுப்பாங்க, டக்குன்னு நம்ம குரோத் ஆகி நினச்சி கூடாதுங்க. இது மாதிரி நிறைய பாடங்கள் இருக்கு. இதுக்கப்புறம் என்ன ஒன்று கேட்டீங்கன்னா, இவங்க என்கொயரி பண்ணணும், நம்மளுடைய ப்ராடக்ட் என்கொயரி கொடுக்கணும் அப்படிங்கறக்காக இந்த கடை சுற்றி ஒரு இரவு பூரா ஒரு ஒரு 100 தூண்களில் 1000 ரோட்டி சொட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து அந்த என்கொயரி ஸ்டார்ட் ஆகி அவர் என்னை மறுபடியும் வர சொல்லிங்க. ரோட்ல வீசினார் இல்லைங்களா என் பொருளை, அதுக்கப்புறம் என்னை வர வைக்கிறாருங்க. அந்த அவரு அப்படி வீசணும் காட்டி எனக்கு அது மாதிரியான ஒரு ஐடியா வருது. அதுக்கப்புறம் அந்த போஸ்டர் கலர்ஃபுல்லா மாத்துறோங்க. ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி 2 கலரோட ஒரு நோட்டீஸு, கலரா மாறின இடம் இந்த இடம்ங்க. எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு எல்லாம் பெயின் வருதோ அங்கெல்லாம் ஒரு கோல்டன் கேட் ஓபன் ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய செய்தி. இதுக்கப்புறம் அதை வந்து கரெக்டா போஸ்டர் வந்து ஒட்டணும் அப்படிங்கறது ஒரு ஒரு கேட்ச் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோங்க. எங்க போனாலும் சாம்பிளும் போஸ்டரும் இல்லாம நாங்க போக மாட்டோம். இதே போல மேட்டுப்பாளையத்துல பிரீஸ்லாண்டு அப்படின்ட்டுங்க, நம்ம ஊட்டியிலிருந்து பிளாக் தண்டருங்க, மேட்டுப்பாளையத்துல இருந்து ஊட்டி போற வழியில பிளாக் தண்டர்னு ஒரு தீம் பார்க் இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு டீ கடை, டீ கடையில என்னுடைய செம்பருத்தி ஆயில் விற்குமா, ஷாம்பு விற்குமா, சேலஞ்ச் ஒன். ஏங்க மெடிக்கல் ஷாப்பில் விற்கிறோம், ஒரு ஒரு நாட்டு மருந்து கடையில விற்கிறோம், ஒரு ஆர்கானிக் ஷாப்பில் விற்கிறோம், ஈவன் டீ கடையில விற்க முடியுமா?
விற்கணும் அவ்வளவுதான். இதுக்கு என்னென்ன முயற்சிகள் எடுத்துக்கலாம்? இங்கேயும் ஒரு சேலஞ்சஸ் இருந்தது டீ கடையில. ஏன்னா அந்த டீ கடை பார்த்துட்டீங்கன்னா டெய்லி ஒரு 1000 கார் அங்க வந்து தமிழ்நாட்டுக்கு பூரா வந்து அங்க டீ குடிச்சிட்டு ஊட்டி போகுங்க, மறுபடியும் மேலிருந்து வந்து டீ சாப்பிட்டுதான் ஆல் ஓவர் தமிழ்நாடு போங்க. எனக்கு இது ஒரு மீட்டிங் பாயிண்டா கண்ணுக்கு பட்டுச்சு. அந்த இடத்துல என்னுடைய ப்ராடக்ட் என்னுடைய ஏடை தெரிஞ்சதுன்னா ஃபியூச்சர்ல வசதியா இருக்குமே அப்படிங்கறதுக்காக அந்த கடையை ஃபாலோ பண்றேங்க. அவரு ஒரு வித்தியாசமா என் பொருளை விரும்ப மாட்டாரு. என் பொருள் விற்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய முகத்தை விற்கணுங்கிறதுக்காக தொடர்ச்சியா 16 நாள் கரெக்டா 10 மணின்னா 10 மணி போய் டீ சாப்பிடுவேங்க. 16வது நாள் தான் சார் நீங்க யாருன்னு கேக்குறாரு. அப்போ நான் ஒன்னு சொல்றீங்க நாளைக்கு வரங்கன்னு சொல்லிட்டு வந்து 17வது நாள் தான் நான் என்ன செய்யறேன்னு சொல்லி கடன் கொடுத்து ஒரு 1000 செம்பருத்தி ஹேராயில் ராம்பேர் செம்பருத்தி ஹேராயில் வந்து கொடுக்குறேங்க. அதுக்கப்புறம் மெதுவா கிராஜுவலா இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன இடங்கள்ல நாம ஹிட் கொடுக்கறதுக்கு வசதியா இருந்ததுங்க. நெக்ஸ்ட் ஸ்லைட் போயிட்டாருங்க. ஸோ நாம முடியாதுன்னு எந்த இடமே எடுத்துக்கூடாதுங்க. நாம எங்கெங்கெல்லாம் நம்முடைய யுக்திகளை கையாள்றோம், என்ன மாதிரியான டெக்னிக் யூஸ் பண்றோம் அப்படிங்கிறது. இது பல்லடம் பக்கம் கணபதி மெடிக்கல்னு ஒரு மெடிக்கல் ஷாப்புங்க. இது மாதிரி ஸ்டார்ட் அப் கம்பெனி இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் எல்லாம் தொடவே மாட்டாங்க. ஏன்னா இது போகவே போகாதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அல்லது ரொம்ப இவர் ஒரு சின்ன எனக்கு சப்போர்ட் பண்ணாருங்க. இன்னைக்கு 12 கொடுத்துட்டு போ, 13 பீஸ் கொடுத்துட்டு போ, அடுத்த மாசம் வா, இத்திருந்தா பணம் வாங்கிக்கோ இல்லாட்டி எடுத்துட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரியே தான் இருந்ததுங்க. நமக்காக அவர் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாரு, எதுவும் செய்ய மாட்டாரு. வாங்கி வச்சுக்காரு, அடுத்த மாசம் போனா அப்படியே திருப்பி கையில் கொடுத்துருவாரு. இதுக்கு பக்கத்துல ஒரு சலூன் கடை இருக்குதுங்க. அங்க ஒரு 30 நாள் தொடர்ச்சியா போகணும்னு ஒரு பிளான் பண்ணி என்னுடைய ஹேர் ஆயிலை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு 20 பேர்ல ஒரு ஆள் ரெடி ஆவாரு. அவர் பக்கத்துலயே இவர் இந்த கடைக்கு கூட்டிட்டு போய் இந்த கடையில வச்சுக்கிற என் பொருளை விற்கிறேங்க. ஏஸ் அ டிஸ்பிளே, ஏஸ் அ ப்ரொமோஷன் மாதிரி பக்கத்துல ஒரு சலூன் கடையிலிருந்து அதை எடுத்துட்டு போய் வித்துட்டு இருந்தேங்க. வித்த போது ரொம்ப ஹாப்பி. என்னுடைய முயற்சி அந்த இடத்துல ஹிட் ஆகுதுங்க. நீங்க ஜெயிப்பீங்கன்னு சொல்லி எனக்கு நிறைய ஐடியா கொடுத்தாருங்க. பல்லடத்துல இவர் 1வது டிஸ்ட்ரிபியூட்டருங்க, நிறைய மெடிக்கல் ப்ராடக்ட்டுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்தாரு, எனக்கு சப்போர்ட்டிவா இருந்தாருங்க. இதற்கு காரணம் நம்முடைய என்ன சொல்றதுங்க, நம்முடைய உழைப்பு தான், வித்தியாசமான உழைப்பு, ஜெயிச்சே தீரணுங்கிற ஒரு வெறி. நெக்ஸ்ட் ஸ்லைட் போயிட்டாங்க. கனகராணி மேடம் கரெக்டா ஃப்ளோவா போகுதுங்களா இல்ல தொய்வடையுதுங்களா? சார் போயிட்டு இருக்கீங்க சார், நல்லா போயிட்டு இருக்கீங்க சார். இல்ல வேற ஏதாவது அடிச்சுலாம் சேர்த்தோம்னா சேர்த்து பேசிடுறேங்க. ஓகே சார். ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஞ்சம் வந்துட்டு அவங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம், கொஞ்சம் ஒரு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் மாதிரி அவங்க ஏதாவது செய்யலாமா, அந்த மாதிரி ஸ்கோப் என்னென்ன அது மாதிரி கொஞ்சம் சொன்னீங்கன்னா. ஓ எஸ் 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 நான் சொல்லிடுறேன் மேடம், நான் நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். என்னுடைய இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் பார்த்துட்டீங்கன்னா செம்பருத்தி ஷாம்புங்க, அரப்பு ஷாம்பு, கர்ஷலாங்கனி ஷாம்பு, ஆவாரம்பு ஷாம்பு, ஆவாரம்பு பூசு மஞ்சளுங்க, மூலிகை வேது பொடி அப்படின்னு இந்த கொரோனாக்காக போட்டிருந்தேனுங்க. இதெல்லாம் ரொம்ப இன்னோவேட்டிவாக காஸ்மெட்டிக்கில் நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த ஆஃப்டர் கொரோனா காஸ்மெட்டிக்கும் ஹெல்த்தி ப்ராடக்டோடைய ரெக்கொயர்மெண்ட்டு ரொம்ப வெரி ஹை. ஆமாங்க, அது வந்து உங்களுக்கு அக்ரி பேஸ்லேயோ ஹெர்பல் பேஸ்லேயோ எடுத்து நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 or 3 months நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, ஒரு 6 months ஆயிரும். இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் வந்துங்கிறது நான் உங்களுக்கு பின்னாடி ஒவ்வொன்றா சொல்றேங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டோரி தான். அரப்பு ஷாம்பு வந்து நம்ம நம்பியூர் பக்கத்துலேங்க, அரப்பு வந்து நிறைய பொறிச்சு வச்சிருக்காங்க, மார்க்கெட் வரமாட்டேங்குதுங்க. அப்படி அரப்பு பொடி வந்து சந்தைக்கு வந்தாலுமே, வார சந்தைக்கு வந்தாலுமே அதுல கலப்படம் இருக்குது. இது என்னுடைய நாலேஜுக்கு வந்தோடனே ஏன் நான் அந்த வேலை செய்யக்கூடாதுன்னு நினைச்சேங்க. ஃபர்ஸ்ட் போய் வனஅரசியில பிராண்ட்ல அரப்பு பொடி வாங்குறேங்க. இது ஏன் ஷாம்ப வந்து அரப்புலேருந்து ஏன் ஷாம்ப உருவாக்க கூடாதுன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் போராடுறேங்க. எனக்குன்னு ஒரு R&D டீம் இருக்குதுங்க,
ஒரு எட்டு பேர் ஒர்க் பண்றாங்க அதுலங்க என்னன்னா ஏதாவது இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் டெவலப் பண்ண வேண்டியது பாத்துட்டீங்கன்னா ஒரு பத்து இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் டெவலப் பண்ணா மார்க்கெட்டுக்கு வர்றதே ஒரு ரெண்டு தான் வருங்க நாம நினைச்சதெல்லாம் வரவே வராது ஒன்னு எம்ஆர்பி அதிகமா போய் மார்க்கெட் ஃபெயிலியர் ஆயிருங்க அல்லது நாம எதிர்பார்த்த ரிசல்ட் வந்து சேராது நம்ம காஸ்மெட்டிக்ல எனக்கு இது மாதிரி வேணும்னு முதலே டெரிவ் பண்ணிடுவது முதலே கிளைமேக்ஸ் எழுதிடுவது அரப்பு ஷாம்பா இன்னும் ஸ்பெசிபிகேஷனோட வேணும் இவ்வளவு ஃபோமிங் வேணும் நான் என்னுடைய ஓல்ட் லேப் வச்சிருக்கேங்க வெளியே கூட கொடுத்து நீங்களாம் செய்யலாம் லேப் பேஸ் பண்ணி தான் வேலை செய்யணுங்க வேற யா வேற எனக்கு நல்லா இருக்கு மற்றவங்களுக்கு நல்லா இருக்குன்னு நம்ம நினைச்ச கூடாதுங்க ஒவ்வொரு ஸ்கின்னு வந்து யூனிக் ஸ்கின் எனக்கு சேர்றது உங்களுக்கு சேராம போயிடலாம் அப்படி இருக்கிற போது ஒரு லேப் ஒரு சயின்டிபிக்கான அப்ரோச் தான் ஒரு லாங் டேர்ம் பிஸ்னஸ்க்கு ஒரு லாங் டேர்ம் ப்ராடக்டோ சர்வீஸ்க்கோ பொருத்தமா இருக்குங்க அப்போ இது மாதிரி செம்பருத்தி ஷாம்பு வந்து நான் டெவலப் பண்றதுக்கு காரணம் என்னை பார்த்து ஒருத்தர் டூப்ளிகேட் போட்டாருங்க செம்பருத்தி காராயில அதனால இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் தயாரிச்சே தீரோனுங்கிற ஒரு மோட்டிவ் எனக்கு வந்ததுங்க என்னை துரத்துறது என்னுடைய உள்ளூர்ல இருக்கிற ஒரு சக நண்பன் தானுங்க அவன் என்னை பார்த்து அப்படியே டூப்ளிகேட் போடுறா இதுல இருந்து தப்பிச்சு போகணுமேங்கிறதுக்காக ஒரு இன்னோவேட்டிவ் ப்ராடக்டை டெவலப் பண்ண போய் அது ஒரு ஹேபிட்டா மாறிடுச்சுங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் வேணும் அல்லது எக்ஸிஸ்டிங் ப்ராடக்டோடைய எக்ஸ்டென்ஷன் வேணும் அப்படின்னு போறதுக்கு இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் என்னுடைய நண்பனுடைய துரோகம் தான் காரணம்ங்க அப்புறம் ஆவாரம் பூ வந்து அந்த காலத்துல அரப்பும் பிளஸ் ஆவாரம் பூ தான் தலைக்கு நம்ம அம்மாங்கள் எல்லாம் வந்து தலைக்கு யூஸ் பண்ணாங்க இதுல ஏன் நாம ஸ்டாம்ப் தயாரிக்கூடாதுன்னா ஆவாரம் பூல ஸ்டாம்ப் தயாரிச்சுங்க அதுல பேபிக்கு ரொம்ப ரொம்ப கெமிக்கல் குறைவா பண்ண முடியுமா அப்படின்ட்டு ஆவாரம் பூ பேபி ஷாம்பு டெவலப் பண்ணுங்க அது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ட்ரக் லைசன்ஸ் வாங்கணுங்க சென்னையில அப்ரூவல் இருக்கு இது ஒரு பெரிய வேலை நம்ம காஸ்மெட்டிக்ங்கிறது இன்னைக்கு ஆன்லைன் இன்னைக்கு விற்குதுங்க பட் இது எல்லாமே ட்ரக் லைசன்ஸ் கீழே தான் வருங்க ஆவாரம் பூசு மஞ்சள் நம்ம பூசு மஞ்சள் சாதாரணமா கேட்கிறோம் இது ஏன் நம்ம ஆவாரம் போல செய்யக்கூடாது அப்படிங்கறக்காக ஆவாரம் பூசு மஞ்சள் ஒன்று செஞ்சுங்க அது ப்ராடக்ட் வந்து ஹிட்டு அது பூசு மஞ்சள் வந்து இது ஒரு பெரிய லெவல்ல எனக்கு சப்போர்ட் ஆச்சு இதெல்லாம் நம்முடைய ஓன் ஐடியா தானுங்க ஒரு பொருளை பத்தியான தெளிவு அந்த அவருடைய மெடிசினல் பெனிஃபிட் அது எப்படி டிரான்ஸ்மிட் பண்ணி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது ஒரு ஒரு தாட் ப்ராசஸாகவே ஓடிட்டு இருக்குங்க ஸ்டூடெண்ட்டுகள் நான் என்னடாங்க ஏதாவது ஒரு பொருள் எடுத்துக்கோங்க அதுல என்ன மேக்சிமம் பெனிஃபிட்டை வி ஆர் நாட் செல்லிங் அவர் ப்ராடக்ட் வி ஆர் செல்லிங் அவர் த ஹெர்பல் பெனிஃபிட்ஸ் தான் விற்கிறோம் மருத்துவ பயன்களை தான் நாம விற்கிறோம் மூலிகை வேதிப்படுங்க இந்த கொரோனா பீரியட்ல வந்து கொரோனாக்கு என்ன செய்யலாங்க யோசிக்கிற போது அந்த நீராவி பொடின்னு சொல்லுவாங்க அது வேற மாதிரி இருந்தது ஏன் நாம டெவலப் பண்ணக்கூடாதுன்னு வித்தின் ஃபோர் டேஸ்ல இந்த நீராவி பொடியை நாங்கள் டெவலப் பண்ணோம் அந்த அளவுக்கு என்னுடைய ரா மெட்டீரியல் இருந்ததுங்க இந்த ட்ரெடிஷ்னல் போஸ்ட் ஹிஸ்ட்ரி எதுவுமே இல்லைங்க எந்த மூமெண்ட்டும் இல்லை ஒரே ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சிருங்க என்னுடைய 32 செல் நம்பர் வச்சிருக்கேங்க என்னுடைய கம்பெனிக்கு அந்த 32 செல் நம்பரையும் அந்த பர்டிகுலர் டே வந்து ஸ்டேட்டஸ் வச்சிருக்கேங்க இன்னைக்கு கூட என்னுடைய ஸ்டேட்டஸ் வந்து பார்த்துட்டீங்கன்னா நான் பேசுற இந்த மீட்டிங் தான் ஒரு ஸ்டேட்டஸா வச்சிருக்கேங்க நாம என்ன செய்யறோம் அப்படிங்கிறத அழகா ஸ்மார்ட்டா ஒரு ஒரு சொல்ற வழிதான் ஸ்டேட்டஸ்ங்க அப்போ அந்த மூலிகை நீராக இப்படி வந்து ஸ்டேட்டஸ் வைக்கிற போது பார்த்துட்டீங்கன்னா இம்மிடியட்டா ரெக்யர்மெண்ட் வந்ததுங்க நிறைய ஸ்டாக் கேட்டிருந்தாங்க நிறைய வித்தவங்க இல்லைன்னா ட்ரெடிஷ்னல் மெத்தட் எப்படி போவோம் எப்போ போல போய் ஒரு கடையில் போய் ஒரு போஸ்ட் ஒட்டி கடைக்காரர்கிட்ட கேட்டு என்ன பர்சன்டேஜ் நல்லா சொல்லி அதுக்கப்புறம் ஸ்டாக் வந்து அவர் கொடுத்து அவரு கன்சியூமர் கொடுத்து அது நல்லது எடுத்து பார்க்கறதுக்கு அட்லீஸ்ட் 2 இயர்ஸ் ஆயிடும் இது ஒரு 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 பிஸ்னஸ் வந்து சீசன் பிஸ்னஸ் மக்களுக்கு தேவையான பிஸ்னஸ் ஹைலி வாண்டட் நீராவி பொடி பிடிச்சாலும் வேது பொடி பிடிச்சே ஆகணுங்கிற கண்டிஷன் இருக்காங்க ஏற்கனவே எனக்கு பிராண்ட் லாயல்ட்டி என்னுடைய பிராண்ட் லாயல்ட்டி இருக்கிற காட்டிக்கு அதை டக்குன்னு ஹிட் ஆச்சுங்க அடுத்த ஸ்லைட் போய்க்கலாம்
சார் ப்ராடக்ட் பொறுத்த வரைக்கும் நீங்க இன்னோவேட்டிவ் ப்ராடக்டோ சர்வீஸோ உங்களுடைய இதயத்தில் இருந்து பிறகு யாரும் சொல்லியும் வரக்கூடாதுங்க. இது எல்லாமே நம்மளுடைய ஹார்ட் பை ஹார்ட் ரன் பண்ணா நல்லா இருக்கும். ஃபுட்டில் என்ன மாதிரி இன்னோவேட்டிவ் ஐட்டம் பார்த்துட்டீங்கன்னா பொங்கல் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. எல்லாரும் சிறுதானியத்தில் பொங்கல் மிக்ஸ் பண்ணுவாங்க. நான் வரகு முருங்கையில் பொங்கல் மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இதில் என்ன ஸ்பெஷல் பார்த்துட்டிங்கன்னா பொங்கல் மக்கள் ரவைக்கு அப்புறம் உப்புமாவுக்கு அப்புறம் ரொம்ப அதிகமாக மக்கள் வெறுக்கிற ஒரு ஐட்டம் பொங்கல் மிக்ஸு. இது தொடரும் போது ஃபெயிலியர் ஆயிடுச்சா என்ன செய்யறதுன்னு ஒரு தாட் இருந்தது. பட் ஹிட் கொடுத்துட்டு அந்த உலகம் வேற. ஹிட் கொடுக்குற வரைக்கும் இந்த உலகம் நம்மளை திரும்பி பார்க்காது. ஹிட் கொடுத்துட்டா ஓடி வந்து நம்மளை தூக்கில தலையில் தூக்கி வச்சு உச்சி முகரும். அதுல முருங்கை இலையில செய்யணும்னு ஆசைப்பட்டேங்க. அது வரகு சிறுதானியம் பிளஸ் முருங்கை பிளஸ் பொங்கல் மிக்ஸ். அதுவும் பார்த்துட்டீங்கன்னா பொங்கல் மிக்ஸ் ஆறிடுச்சுன்னா பொங்கல் சாப்பிட முடியாது. இது ஒரு சின்ன கற்பனையோட யோசிச்சு பார்த்தா 7 மணிக்கு குழந்தைக்கு சாப்பிடும், 7 to 7.5 கிலோ குழந்தைக்கு சாப்பிடும். ஹஸ்பண்ட் ஒரு 9 மணிக்கு வருவார். அதே பொங்கல் மிக்ஸை 9 மணி வரைக்கும் வச்சிருந்தா ஆறி போயிருந்தா கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆயிரும், ப்ராடக்ட் ஃபெயிலியர் ஆயிரும். எதுக்குமா செய்யறேன்னு ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் கிட்ட கேட்டா, நாம இன்வெஸ்ட் பண்ணினது நம்முடைய ஒர்க்கு நேரம் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிரும். சரி என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டா, ஆறி போனா கூட சாப்பிட்ற மாதிரியான பொங்கல் வேணும். இது நாங்களும் பொங்கல் ரெடி பண்ணி வச்சிட்டோம்ங்க. மார்க்கெட் போறதுக்கு ரெடியா இருக்குது, பேக் ஆயிடுச்சு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை இது ஃபெயிலியரா இருக்கு என்ன நல்லா வாய்ப்பு இருக்கு. நாம் ஏதோ டிசைன் பண்ணலாம்ங்க, பட் ப்ராக்டிக்கலா அது எங்க போய் ஃபெயிலியர் ஆகும் அப்படிங்கிறது ஒரு தாட்டா இருந்தது. அத்தனை பொங்கல் மிக்ஸையும் ஸ்டாப் பண்ணிட்டேங்க. இல்ல, நாம் இந்த பொங்கல் மிக்ஸ் ஆறுனா கூட சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், சாப்பிட்ட வயிறு டொம்முன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப ஈஸியா இருக்கணும். இரவு நேரத்துல பொங்கல் எடுத்துட்டா கூட இரவு தூக்கத்தை தொந்தரவு பண்ண மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேங்க. அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு சின்ன டெக்னிக்ல சில வேலைகளை செஞ்சேன். அந்த வரகுல வந்து என்னென்ன மாற்றங்களை செய்யணுமோ செஞ்சதுக்கு அப்புறம் ப்ராடக்ட் ஹிட் ஆச்சுங்க. பொங்கல் சாப்பிடாதவங்க எல்லாம் சாப்பிட்றாங்க. அதே போல சாமை வல்லாரை பொடி வந்து கசக்கு. இது எப்படி குழந்தைகளுடைய போறது? என் குழந்தைக்கு வல்லாரை சாப்பிடணும்னு எனக்கு தாட் இருக்கு, ஆனா சாப்பிட மாட்டாங்க. பை ஃபேக்ட் ஏதோ ஒரு விளம்பரத்துல வர்ற பொங்கல் மிக்ஸ் தான் சாப்பிடுவாரு. என் குழந்தைக்கு கூட என்னுடைய பொங்கல் சப்போர்ட் ஆகாது. அப்ப அவருக்கு தகுந்த மாதிரி என்ன கொடுக்கலாம்? வல்லாரை கசப்பு. அது ஒரு சின்ன டெக்னிக்ல சில வேலைகளை செஞ்சு அந்த கசப்பெல்லாம் ரிமூவ் பண்ணி. இதுக்கு சயின்டிஸ்ட் நிறைய ஃபுட் சயின்டிஸ்ட் வரைக்கும் போய் ஒர்க் பண்றதுங்க. இன்னொன்று வல்லாரையில கிளமிட்டாய்ங்க. அதே போல முருங்கை இலையில கிளமிட்டாய், கடுக்காயில கிளமிட்டாய். வயிறு வந்து சுத்தமாக இருக்கு, கடுக்காய் யூஸ் பண்ணுவாங்க. அந்த கடுக்காயை எப்படி கிளமிட்டாயில செய்யறது? கிளமிட்டாய் வேற ப்ராசஸ்ங்க. அது கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் ஒரு 3 வருஷமா செய்யறோம்ங்க. பிரேக் ஈவனை இப்போ வரைக்கும் கிராஸ் ஆகல. எப்போ மாஸ் ப்ரொடக்ஷன் போறோமோ அப்போ கிராஸ் ஆகும். அப்போ இந்த இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் எல்லாம் பார்த்துட்டு இந்த கலமிட்டை ஏன் இவ்வளவு செய்யும்னு கேட்டீங்கன்னா, என் பையன் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ல எழுதிருக்குமா, எஸ் அ ஃபாதரா, இந்த வல்லாரையோ கடுக்காயோ முருங்கையோ என் பையனுடைய உடம்புக்குள்ள போகணும். எந்த வடிவங்கள போகும்? பொடியே கொடுத்தா சாப்பிட மாட்டான், பொங்கல் மிக்ஸா சாப்பிடுவான். கலமிட்டையை கொடுத்தா சந்தோஷமா சாப்பிடுவான். இந்த ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா கலமிட்டாயோடைய வணிகம் மிக பிரம்மாண்டமாயிருச்சு. அதுல நாம என்ன மாதிரி வித்தியாசமான ஒரு தனித்துவத்தோடு செய்யணுங்கிறதுக்காக இந்த வேலையை செஞ்சோம்ங்க. ப்ராடக்ட் ஹிட்டு, பட் இன்னும் மாஸ் ப்ரொடக்ஷன் பார்த்தா தான் ப்ராஃபிட் புக் ஆகும். நம்ம என்ன வேணா தயாரிக்கலாம்ங்க, ப்ராஃபிட் புக் பண்ணணும். அதுக்கு கொஞ்சம் காலம் ஆகு. அந்த பிரேக் ஈவன் எப்போ வரைக்கும் நம்மளால தாக்கு பிடிக்க முடியும்? அப்பாட்ட பணம் வாங்கலாம், அம்மாட்ட பணம் வாங்கலாம், அண்ணன் தம்பிகிட்ட பணம் வாங்கலாம், எத்தனை நாள் வரைக்கும் எப்போ நீங்க ரீபே பண்ணுவீங்க? அந்த பிரேக் ஈவன் என்பது எப்போ கிராஸ் ஆகும்? அது வரைக்கும் உங்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்காம இருக்குமா? நான் நிறைய 250 ஐட்டம் தயாரிக்கிறது பார்த்துட்டீங்கன்னா ஒரு 50-60 ஐட்டம் வந்து பிரேக் ஈவனுடைய போராடிட்டு இருக்கும்.
எல்லாம் மதில்மேல் பூனைகளாக தான் உட்காந்துருக்கு. பட் எனக்கு ப்ராஃபிட் மற்ற ப்ராஃபிட் இருக்கிற காட்டிக்கு நான் தாள் பிடிச்சேன். ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய இடம் இந்த பிரேக் ஈவன் பாயிண்ட். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டும் லூஸ் ஆயிடக்கூடாது, நம்ம ஸ்பெண்ட் பண்ண டைமும் வேஸ்ட் ஆயிடக்கூடாது, மார்க்கெட்டும் இதா இருக்கக்கூடாது அப்படிங்கறக்காக போறேங்க. அடுத்து முருங்கையில ராகி தோசை மிக்ஸ் இதெல்லாம் ஒரு பேருக்கு தான் ஓடுதுங்க. இப்ப வரைக்கும் சொல்லிக்கிற மாதிரியான சேல்ஸ் இல்லைங்க. இது இன்னும் கொஞ்சம் நாள் ஆகுங்க. எக்ஸ்போர்ட் போய் ஹிட் ஆயிடுச்சு, அதுல இன்னும் ப்ரமோஷன்ஸ் கரெக்டாக பண்ணா ஹிட் ஆகுங்க. அப்படியாவே சொன்ன மாதிரி முடக்கட்டான் கம்பு தோசை மிக்ஸுங்க, கடுக்காயில சிக்கன் பிரியாணி மசாலா, கடுக்காயில மட்டன் பிரியாணி மசாலா, இன்னுமே இன்னும் கொஞ்சம் ப்ரமோஷன் என் சைடில் இருக்குதுங்க. வல்லாரையில சாம்பார் பொடி அப்படியாவே சொல்லிட்டு நான் உங்களுக்கு, இதெல்லாம் ஒரு இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் தானுங்க. பட் சொல்லிக்கிற மாதிரி எல்லாம் சேல்ஸ் இல்லைங்க. தனத்தானே டெவலப் பண்றதுக்கு லேட் ஆகும். உங்களை மாதிரி ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் ஆகட்டும், இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் காரெல்லாம் ஆகட்டுங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 or 5 years வரைக்கும் இதெல்லாம் நாம சகிச்சுதான் தீரணுங்க. வில்வப்பழ சர்பத்து இது நாம சொன்ன இல்லைங்களா, அப்படி ஒரு கிராஃப் காமிச்சிருங்க. மார்ச் ஏப்ரல் மேல சேல்ஸ் சேச்சுரேட் ஆகுது, அதை பேலன்ஸ் பண்றதுக்கு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வேணும். என்ன ப்ராடக்ட் போனா சம்மர்ல வந்து ஜூஸ் நிறைய விற்குது, எல்லாரும் மாதிரி நம்ம லெமன் சர்பத்து அந்த சர்பத்து இந்த சர்பத்து விற்காம நாம ஏதாவது ஒரு அக்ரி பேஸ்டு ஹெர்பல் பேஸ்டு ப்ராடக்ட் வேணும்னு நினைச்சேங்க. கீழே வேஸ்டா போற ப்ராடக்டுகளை தான் எடுத்து செய்யணும் நினைச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில்ல வில்வப்பழம் கிடைக்குங்க. சிவன் கோயிலுடைய தலை விருட்சம் வந்து வில்வப்பழம். அந்த வில்வப்பழத்துல என்ன செய்யலாம், வில்வ இலையில ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஹெர்பல் கம்பெனி வந்து சர்பத் பண்ணுது, வில்வ பழத்துல செய்யணும்னு ஆசைப்பட்டேங்க. நான் எடுத்துட்ட ஆண்டுகள் ஜஸ்ட் 4 இயர்ஸ். என்னுடைய இங்க வர்ற ரீட் என்னுடைய விசிட்டர்ஸ் அத்தனை பேர்த்துக்கும் இது சாம்பிளா கொடுத்துட்டே இருக்கிறேங்க. அவங்களுடைய ஒப்பீனியன் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டே இருக்கோம். எப்ப வரைக்கும்ங்க, 4 இயர்ஸ் வரைக்கும். இது நியூ ப்ராடக்ட், எங்கேயும் ஃபார்முலா கிடையாது, என்ன ஃபெசிலிட்டிஸ் ஆட் பண்ணணும்னு தெரியாது, என்ன மாதிரி லேப் டெஸ்ட் வருது தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் ப்ராடக்ட் வேணும், அடமண்டா நின்று வேலை செய்யணும். நம்ம ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் ஒரு இடத்துல லூஸ் பண்ணி போயிடுவாங்க, ஸ்கிப் பண்றது ஈஸி. பட் அடமண்டா நின்று என்ன நடந்தாலும் சரி, இந்த ப்ராடக்டை நான் இட்ஸ் மை பேபி அப்படின்னு ஒரு 4 வருஷம் போராடி இன்னைக்கு மார்க்கெட்ல போயிட்டு இருக்குதுங்க. நல்லாவும் போயிட்டு இருக்குதுங்க. ஒரு ஒரு நியூ ப்ராடக்ட், கேள்விப்படாத ஒரு பொருள், இந்த அளவுக்கு ஹிட் ஆகி போகுதுங்க. அடுத்த ஸ்லைட் போய்க்கலாங்க. இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்போர்ட் போகுதுங்க, 2018 நினைக்கிறேங்க மேபி. இது ஒரு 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 நல்ல ஃபீல் ஆச்சுங்க எனக்கு. எக்ஸ்போர்ட்ரு என்னை தேடி வந்து எக்ஸ்போர்ட் எடுத்து போறாங்க. இதற்கு காரணம் டொமஸ்டிக்ல பேன் இண்டியான்னு சொல்லக்கூடிய டொமஸ்டிக்ல என்னுடைய ப்ராடக்ட் ஒரு 4000 கடையில விற்குது. எங்கேயோ ரெஃபரன்ஸ் எப்படியோ கேட்டு வர்றாங்க. எல்லாரும் செய்யற தவறு இழக்கிறதா நான் நினைக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா, எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் நல்லா இருக்கு, எக்ஸ்போர்ட் பண்ணணும்னா நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணலாம், நம்ம லைஃப் ஸ்டைல் மாயிரும் நினைக்கிறாங்க. இந்த கனவுகள்லயே நிறைய பேர், ஏன்னா ஒரு 10 வருஷம் நான் இது கூட டிராவல் பண்ணிக்கிறேங்க. ஒரு எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் மீட்ல ஒன் ஆஃப் தி ஸ்பீக்கர் நான். யாரெல்லாம் தொடங்குறாங்களோ எந்த அளவுக்கு சக்சஸ் ரேஷியோன்னு பார்த்துட்டீங்கன்னா பெரிய அளவு சொல்ல முடியாது. நீங்க இங்க லோக்கல்ல டொமஸ்டிக்ல ஒரு பொருளை வீங்க, அதுக்கப்புறம் தென் யூ ட்ரை டு எக்ஸ்போர்ட். இல்லை நான் எக்ஸ்போர்ட் தான் பண்ணுவேன் அப்படின்ட்டு நிறைய போறாங்க. ஃபேமிலி பேக்ரவுண்ட் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி அது போகுதுங்க. அதை நாம் எதுவும் குறை சொல்ல முடியாது. பட் என்னுடைய வழி டொமஸ்டிக்ல இருக்கிறத எக்ஸ்போர்ட் பண்றது ஈஸி. அடுத்த ஸ்லைட் போலாம். இது ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்க. என்னுடைய இலக்குன்னு பாத்துட்டீங்கன்னா எல்லா வீட்லயும் என்னுடைய தரணி ப்ராடக்ட் இருக்கணுங்கிறது ஒரு பேராசைன்னு சொல்லாதீங்க. 1000 பொருள் தயாரிக்கணும், 260 ஐட்டம் தயாரிச்சிருக்கிறேங்க. அடுத்து ஒரு 1000 ப்ராடக்ட் டெவலப் பண்ணணுங்கிறது, இது 1000 கோடி டர்ன்ஓவர் கம்பெனியா இருக்கணும்,
1000 ஸ்டாஃப்ஸ் கொடுக்கோம் வேலை செய்யணுங்கிறது இது 2000 ஒரு வச்சிருக்கேங்க 1000 இது நம்மளை மாதிரி டார்கெட்டை நம்முடைய கோல்ஸ் வெளியே சொல்ல மாட்டாங்க எல்லாருமே அப்படி சொல்ல நம்மளுக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ட் டெவலப் ஆகுங்க எல்லாரும் பயந்துக்குவாங்க வெளியே சொல்றதுக்கு பட் நான் அது ஒரு ஓப்பன் சேலஞ்ச் எனக்கு நானே வச்சுட்டு சேலஞ்சா தான் டிராவல் பண்றேங்க இதே போல உங்களுடைய கோல்ஸ் வெளியே சொல்லுவாங்க எடுத்துட்டு சிரிக்க தான் போறாங்க நம்ம உலகம் யார தூக்கி தலையில வச்சிருக்குங்க எடுத்துள்ள அதனால என்ன நம்முடைய கோலை மேக்சிமம் எழுதி வைங்க உங்க வீடுகள்ல எழுதி வைங்க டைரியில எழுதி வைங்க அதை நோக்கி டிராவல் பண்ணுங்க கண்டிப்பா பாசிபிள்ங்க சேலஞ்சஸ் பாத்துட்டீங்கன்னா நான் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் என்டர்பிரனருங்க எங்க அப்பாவோ அண்ணன் தம்பியோ மாமாச்சா யாருமே பிசினஸ்ல இல்லைங்க அக்ரி பேஸ்ல இருந்து வந்து ஒரு லெபோரியஸ் பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வந்திருக்கேங்க அதனால ஒரு ஜிஎஸ்டின்னா ஒண்ணும் தெரியாது பிசினஸ் பண்றது எப்படி தெரியாதுங்க ஈவன் ட்ரெஸ் கோடு கூட தெரியாது எப்படி டாக்ஸ் எப்படி ப்ராஃபிட்டை புக் பண்றது எதுவுமே தெரியாதுங்க பட் அந்த இடத்துல நாம எது காப்பாத்துச்சுன்னு பாத்துட்டீங்கன்னா புத்தகங்கள் இந்த இந்த யங் ஜெனரேஷன் எந்த இடத்துல தவறு பண்றாங்கன்னு நான் என்ன கேட்டா புத்தகங்களை மிஸ் பண்றாங்க புத்தகங்கள் தான் உங்களுடைய கற்பனா சக்திய வளர்த்தெடுக்குங்க நீங்க டிவியோ செல்லோ நம்ம வந்து அடிக்ட் ஆகிட்டே இருக்கிறோங்க இவன் நானும் ஒரு 2 புக் படிக்கிறது இல்லைங்க யூடியூப்ல பார்த்து பழகிட்டேன் ரொம்ப ஈஸியா இருக்கு ஆனா அது என்னுடைய இமேஜின் பவரை சாப்பிட்றதுன்னு எனக்கு தெரிஞ்சுமே என்னுடைய லேசினஸ் என்ன ஆகுதுங்க ஏதாவது தேடணுமா யூடியூப் போட்டு உட்காந்துக்கிறேன் இந்த பழக்கத்தை குறைச்சிக்கோங்க பிளீஸ் புத்தகங்களை படிங்க அதுல இருந்து அது மிகப்பெரிய கோல்டன் கேட் ஓபன் ஆகி போயிட்டே இருக்கு நீங்க சுந்தர் பிச்சை வந்து இன்னைக்கு இவ்வளவு பெருசா வந்திருக்கிறாரு அதுக்கு பின்னாடி இருக்கிற கூகுளுடைய பவுண்டர் எல்லாம் இந்த இமேஜின் சக்தி தான் அவங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு தயவு செஞ்சு இந்த யங் பீப்புள் இதை ஃபாலோ பண்ணுங்க அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் படிங்க நீங்க நான் என்ன படிச்சிருக்கிறேங்கிறது ஒரு 10 வரி எழுதினாத்தான் எனக்கு தெரியுங்க நான் ஒரு 100 புத்தகங்கள் 100 பேஜ் படிச்சாத்தான் அட்லீஸ்ட் ஒரு 2 பேஜாச்சு எழுத முடியும் நம்ம காலேஜில் சொல்லி கொடுக்கறது வெளியே சொல்லி கொடுக்கறது எல்லாமே படிக்க சொல்லுவாங்க ஆனா நம்ம படிக்கிறது இல்லை ஆனா உலகத்துல ரொம்ப ஹானஸ்டா சொல்றேங்க வெரி ஈஸியஸ்ட் ஜாப் படிக்கிறதா நீங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த உலகத்துல காலடி எடுக்க வைக்கிறது ஒவ்வொரு நாளும் சேலஞ்ச சொல்லணும் நீங்க என்ஜாய் பண்றீங்களோ இல்லையோ டெய்லி இஷ்யூஸ் மீட்டர் பண்ணியே தான் தீரணுங்க அப்புறம் ஜிஎஸ்டிங்கிறது எங்களுடைய மிகப்பெரிய சேலஞ்சா இருந்தது நான் டாக்ஸ் வந்து ஆட்டோமேட்டா கட்டணும் நினைப்பேங்க என்னுடைய டிராவல் பண்ணக்கூடிய பிசினஸ் மேன் வந்து ஜிஎஸ்டி இல்லாம கூடன்னு கேட்பாங்க இல்லைன்னு உன் பிசினஸ் வேண்டாம்பாங்க நான் ரெண்டுலயும் டிராவல் பண்ணி ஆகணுங்க வித்தவுட் பில் கிடையவே கிடையாது வித்தவுட் டேக்ஸ் கிடையவே கிடையாதுங்க பட் சின்ன சின்ன வியாபாரிகள் என்னை தாண்டி போயிடுவாங்க என்ன இப்படி இருந்தால் டேக்ஸ் போட்டு தர்றானே டேக்ஸ் போட்டு தர்றானே இந்த கம்பெனி வேண்டாம் டேக்ஸ் சொல்றாங்க இதெல்லாம் ஒரு பெரிய சேலஞ்சஸா இருந்ததுங்க பட் அதனுடைய நல்லது கெட்டது எல்லாம் திரும்ப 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 சொல்லி அத்தனை கஸ்டமரையும் அத்தனை ரீட்டைலரும் உள்ள வர வச்சிருக்கேங்க இது மாதிரி நீங்க எந்த பிசினஸ் பண்ணீங்கனாலுமே டேக்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கணும் மஸ்ட் அப்படின்னு நினைச்சுக்கோங்க யாராச்சும் பின்னாடி வந்து நம்மளைய க்வெஸ்சன் பண்ணக்கூடாதுங்க நாளைக்கு ஒரு ரெய்டு வரது கூடாதுங்க ஒரு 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 ஆபீசர் வந்து நம்மளை கேவலமா பார்க்க கூடாது அதுக்கு உங்களுடைய ஜிஎஸ்டி கரெக்டா இருக்குங்க அப்புறம் இன்னொரு சேலஞ்சு காப்பி பேஸ்ட் ப்ராடக்ட்டுங்க நான் இங்கே ஒரு ஓரளவுக்கு எங்கள் ஏரியாவில் சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் மேனுங்க அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஒரு 5 கம்பெனிகள் போட்டிருக்காங்க அதே பாட்டில் அதே ஸ்டைலில் பிரிண்டிங் அண்ணா நான் உங்கள் அண்ணன் கம்பெனி அது தம்பி கம்பெனி இன்கம் டேக்ஸ் குறிக்கிட்ட நான் மகிழ்னா அவங்க அந்த பக்கம் போய் அகில் துகில் அப்படின்னு எனக்கேஜ் பேரை வச்சுட்டு இது மாதிரி நிறைய செய்யறாங்க ரிசல்ட் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா அவங்க தயார் லூசிங் தயார் மணி அண்ட் டைம் ஒரு பிரபல கம்பெனி பார்த்து அப்படியே
நீங்க சொல்ற காப்பி பேஸ்ட் பண்றது கட் காப்பி பேஸ்ட் போட்டு செய்யறது எந்த விதத்திலையும் அவங்க லைஃபுக்கு உதவாது. நீங்க அப்படி ஏதாவது செஞ்சீங்கன்னா தயவு செஞ்சு உங்களுடைய ஹேபிட்டை மாத்திக்கோங்க. உங்களுக்குன்னு ஓன் கிரியேட்டிவிட்டியை உருவாக்கிக்கங்க. உங்களை உலகத்துல யாருமே ஜெயிக்கும் வேற யாரையோ பார்த்து நான் அப்படியே டூப்ளிகேட் பிசினஸ் பண்றாங்க. அத்தனை பேரும் பாத்துட்டீங்கன்னா ஒரு 4 வருஷம் கழிச்சு வேற பிசினஸ் வேற ஃபீல்ட் இருப்பாங்க. நாங்க நிறைய காலம்பூரா பாக்குறோம்ங்க. உங்களுடைய கிரியேட்டிவிட்டிக்கு என்ன காரணம் பாத்துட்டீங்கன்னா புத்தகங்கள். நீங்க உங்களுடைய காம்படிட்டர அடிச்சு துவைக்கணும்னு நினைச்சீங்கனாலும் நீங்க படிக்க வேண்டிய புத்தகம் படிக்க வேண்டிய புத்தகங்கள் தான். அதுதான் உங்களுடைய ஒரே டூலா இருக்கும். நிறைய ப்ராடக்ட் ரிட்டர்ன் ஆகுதுங்க. இதை தவிர்க்க முடியறது இல்ல. நாங்களும் ரொம்ப அழகா எடுத்துக்கிறோம்ங்க. அந்த பிசினஸ் மேன் அந்த கடைக்காரர் வந்து எங்களுடைய டிராவல் எங்க கூட டிராவல் பண்ணணுங்கிறக்காக அவங்களுடைய பொருள் எல்லாம் ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம், ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறோம்ங்க. அப்புறம் இந்த கொரோனா கிரெடிட்ங்கிறது கடன் கொடுக்கறது தவிர்க்கவே முடியாதுங்க. கடன் கொடுத்தா தான் வாங்கி வைப்பாங்க. நமது யாரும் வாங்க பொருள் வைங்க பணம் இருந்தாலும் யாருமே சொல்ல மாட்டாங்க. இந்த கிரெடிட்டை எவ்வளவு அழகா ஹேண்டில் பண்றீங்களோ அங்க ஸ்டார்ட் ஆகுது உங்களுடைய சக்சஸ் ரேடியோ. கொடுக்காம இருக்க முடியாதுங்க. அதிகமா கொடுத்துட்டீங்களும் காணாம போயிடுவோம். எவ்வளவு யாருக்கு எவ்வளவு நாள் இந்த 3 கோல்டன் ரூல். அவருடைய தரம் என்ன, எத்தனை நாள் மார்க்கெட்ல இருக்கிறாரு, நாம் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப கிளவரா டீல் பண்ண வேண்டிய ஒரு இடம். அடுத்த சிலைக்கு போயிட்டலாங்க. ஒரு நிறைய பகுதிக்கு வந்துட்டு நினைக்கிறேங்க. இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் வந்து சாம்சங் டச் ஸ்கிரீன் வந்து ஹிட் கொடுத்தாருங்க. இன்னொரு கம்பெனி ஒரு சக்சஸ்ஃபுல் கம்பெனி நேம் சொல்லலாம், அன்சக்சஸ்ஃபுல் கம்பெனி நேம் சொல்லக்கூடாதுங்க. இது ஒரு கோல்டன் ரூல். அது இன்னொரு கம்பெனி காணாம போச்சு. அந்த கம்பெனி தான் பிரம்மாண்டமான கம்பெனி வேர்ல்டுல. இதற்கு காரணம் அவங்களுக்கு தெரிஞ்ச டெக்னாலஜிய யூஸ் பண்ணாம விட்டுட்டாங்க. அசால்ட்டா இருந்துட்டாங்க. கம்பெனியே காணாம போச்சு. டெக்னாலஜியா இன்னோவேட்டிவா என்ன இருக்குதோ அதை இம்மீடியட்டா அப்டேட் பண்ணலைன்னா சாம்சங் ஜெயிச்சது, இன்னொரு கம்பெனி ஜெயிக்காம போச்சு. கில்லட்டின் ஒரு சேவிங் பிளேடு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப வந்து ஒரு ஒரே ஒரு சிங்கிள் பிளேடு தான் அவங்க தயாரிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய மார்க்கெட் ஷேர் வந்து 10%ங்க. 100 பிளேடு வித்தா 10 பிளேடு வந்து கிலட்டின் பிளேடு. அப்புறம் அந்த எம்டி வந்து ஒரு ஒரு தாட்டா ஒன்று உருவாக்குறாரு, ஒரு பாலிசி உருவாக்குறாருங்க. 2 பிளேடா கொண்டு வர்றாரு. இதுக்கு அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் அட்வைசர் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அத்தனை பேரும் அப்போஸ் பண்றாங்க. என்ன காரணம் கேட்டீங்கன்னா இந்த 2 பிளேடு இருக்கிறது வந்து அந்த 1 பிளேடுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டோட்டலா கம்ப்ளீட் பண்ணணும், வாஷ் அவுட் பண்ணணும். இது வந்து தேவையில்லாத ஹெவி டேமேஜ் பண்ணும் கம்பெனி ஃபினான்சியல் லெவல்ல டேமேஜ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் அந்த எம்டி இல்ல, எனக்கு நானே எதிரி. என் ப்ராடக்ட் எது எதிரினா இன்னொரு ப்ராடக்ட். என்னுடைய இன்னொரு 2nd டிஸ்கவரி தான் என்னுடைய முதல் கண்டி கூட எனிமின்னு நினைக்கிறாருங்க. அதே போல செஞ்சாரு. அப்ப அவருடைய மார்க்கெட் சார் 5% போட ஆகுது. 15% மார்க்கெட் சார் இன் வேர்ல்டு. நீங்க 1% ஆட் பண்றதே உலக அதிசயம். பட் 5% மாறிச்சுங்க. அதுக்கு அவர் எடுத்த ஒரு இந்த குவாலிட்டி பாலிசி 2 பிளேடு. இதுக்கப்புறம் 3rd பிளேடு கொண்டு வந்துருக்கிறார். இப்ப மார்க்கெட்ல நாம சாதாரணமா பார்க்கிற Mark 3 அப்படிங்கிற அவருடைய ப்ராடக்ட். இதே போல இந்த 2 பிளேடு இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் டெக்னாலஜி மெஷின்ஸ் அத்தனையும் வாஷ் அவுட் பண்ணணும். வாஷ் அவுட் பண்ணா 3rd பிளேடு ஹிட் ஆகும். இதே போல எல்லாரும் வேண்டாதான் சொன்னாங்க. பட் அவர் தைரியமா செஞ்சாரு. இன்னைக்கு கிலட்டின் வந்து 24th or 25th% ஆஃப் மார்க்கெட் ஷேர் வச்சிருக்கிறார். 4 பிளேடுல ஒன்று நிற்குது. இதற்கு காரணம் என் ப்ராடக்டுக்கு நானே தான் எதிரி. இது மாதிரி நிறைய நீங்க சக்சஸ்ஃபுல் ஸ்டோரிஸ் பாருங்க. இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் ஹெர்பல்ல பண்ணலாம்ங்க, அக்ரில பண்ணலாம்ங்க, எஃபிஓ மாடல்ல பண்ணலாம்,
நிறைய எங்கெங்கெல்லாம் வேஸ்டேஜ் பொருளோ அந்த வேஸ்டேஜ் பொருள் எல்லாம் ரீசைக்கிளபுளா அது மாதிரி ஏதாவது ப்ராடக்ட் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரெடிஷனல் மெத்தட எல்லாம் வாஷ் அவுட் பண்ணி நியூவா என்ன செய்ய முடியும் அப்படின்னு நீங்க ஐடியா பண்ணுங்க. உங்க காலடியில் இருக்கிற உங்களுடைய பகுதியில் இருக்கிற பொருளை தேடி அதுல என்ன வேல்யூ ஆட் பண்ணலாம் அப்படிங்கறத நாம செய்யலாங்க. அக்ரி பேஸ்டு ஹெர்பல் பேஸ்டு ரிசோர்சஸ் உங்களுடைய ரா மெட்டீரியல் எங்க இருக்கு? நம்ம மேட்டுப்பாளையத்துல பாக்கு மட்டும் கிடைக்குதுங்க. ஸோ இது சக்சஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் ஆகும். பட் இதே வந்து பார்த்துட்டீங்கன்னா தண்ணி இல்லாத காடு தர்மபுரியில இந்த பாக்கு மட்டை தொழில் எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகுங்க? ஸோ நம்ம ரா மெட்டீரியல் நம்மளை சுத்தி எங்க கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். மார்க்கெட் எங்க இருக்கு? இந்த இடத்துல ஒரு ஒரு 5M சொல்லிக்கிறேன், இதோட முடிச்சுக்கிறேன். மெட்டீரியல், ரெண்டாவது எம் மெஷின், மூணாவது எம் மெட்டீரியல், மூணாவது வந்து மென் பவர்ங்க, நாலாவது வந்து மெத்தடு, அஞ்சாவது யுவர் மார்ஜின். இந்த நாலு மெட்டீரியல், ரா மெட்டீரியல், மெஷினரிஸ், மென் பவர், தென் மெத்தடு. இந்த நாளில் உங்களுடைய என்ன மாதிரி இன்னோவேட்டிவ் பண்ண முடியும்? என்னுடைய மென் பவர்ல என்னுடைய ஹவர் பேசிக் சக்சஸ்ஃபுல்லா போச்சுங்க. ரா மெட்டீரியல் என்னை சுத்தி நான் சத்தியமங்கலம் பக்கத்தில் இருக்க எனக்கு தாளவாடி, ஊட்டி, கோத்தகிரி இங்கிருந்து ஒரு 30-40% ஆஃப் ரா மெட்டீரியல் கிடைக்குது. ஸோ எனக்கு இந்த இங்க ஏரியால நான் இருக்கிறதுக்கு ரொம்ப சீப்பா ப்ராடக்டை வந்து மெட்டீரியலை ப்ரொக்யூர் பண்றதுக்கு வசதியா இருந்தது. ரெண்டாவது மெத்தேடு, நானே ஒரு என்னெல்லாம் செய்யணும் மெத்தேடு டிசைன் பண்ணினேன், எந்த மாதிரியான பொருளை எப்படி டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்குள்ள ஒரு சயின்டிஸ்ட் இருந்தாரு, அதனால ஈஸியா இருக்குதுங்க. ஸ்டூடெண்ட் ஆகட்டும், நீங்க பெரியவங்க யார் வேணாலும் என்னுடைய கம்பெனிக்கு வாங்க, என்னுடைய மெத்தட்ஸ் எல்லாம் பாருங்க, மெட்டீரியல் பாருங்க. ஹலோ ஹலோ மேடம், கேக்குதுங்களா? ஓகே ஓகே ஓகே. இதே போல மார்ஜின் மட்டும் பர்ஃபெக்டா இருக்குங்க. நம்மளை இயங்க வைக்கும் பொருள் வந்து மார்ஜின். மகேஷ் கூப்பிட்டுருக்கா. மார்ஜின் தான் நம்மளுக்கு நம்மளை இயங்க வைக்கும், தொடர்ச்சியா இயங்க வைக்கும் பொருள். அதுல எந்த தப்பு பண்ணாலும் ஒண்ணு வளர முடியாது, வளர்ந்து கீழே போயிடும். ஸோ கேர்ஃபுல்லா இருங்க. ரொம்ப இந்த வாய்ப்பு கொடுத்த சாரதா காலேஜ் பிரின்சிபல் மேம், இவங்க கனகராணி மேம் எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி. ஏதாவது கேள்விகள் ஸ்டூடெண்ட் கிட்ட இருந்தா கேளுங்க. இவ்வளவு ஒரு ஜேர்னிய ஒரு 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 ஜிப் பண்ணி இவ்வளவு சொல்றதே ரொம்ப சிரமமா இருக்கு. சார் தேங்க்யூ சார், ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார், நிறைய டீடைல்ஸ் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. எங்க ஐஐசி சார்பா எங்களுக்கு ஒரு டவுட் சார், இப்போ நீங்க இவ்வளவு ப்ராடக்ட் சொன்னீங்க இல்லைங்க சார். ஹலோ சார், சார் கேக்குதுங்களா? ஓகே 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 சார். எங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்தா நீங்க ட்ரைனிங் மாதிரி ஏதாவது கொடுப்பீங்களாங்க சார்? ட்ரைனிங் மாதிரி விசிட் பண்ணலாம் மேடம், கேட்டா அந்த இடத்துல ஸ்பாட்ல எப்படி தயாரிக்கிறோம்னு சொல்லி தருவோம். எப்படி தெரியல, பேசுவோம். ஓகே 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 சார். Girls, if any of you wish to ask any questions, you can ask him. Sir. இங்க பன்னாரியம்மன்ல இருந்து ஐவி வர்றாங்க மேடம், சங்கரா காலேஜ்ல இருந்து ஐவி வர்றாங்க. ஓகே ஓகே சார். ஓகே வர்றாங்க மேடம். மேடம் சொல்லுங்க மேடம். சார் எனக்கு ஒரு டவுட் இருக்கு சார். மேடம் சொல்லுங்க. சார் அந்த நீங்க இவ்வளவு பண்ணிருக்கீங்க, அந்த எக்கனாமிக்கலா நீங்க எப்படி டெவலப் பண்ணீங்க அப்படிங்கறத கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அந்த எக்கனாமிக் ப்ராப்ளம் இருந்திருக்கும், எல்லாத்துக்கும் இருக்கும், அதை நீங்க எப்படி ஓவர் கம் பண்ணீங்க? சூப்பர் சூப்பர். இது நான் ரிசைன் பண்ணிட்டு வரும்போதே ஒரு 6 மாசம் வீட்டு செலவுக்கு என்ன அப்படிங்கறது கொஞ்சம் எடுத்து வச்சுட்டுங்க.
அதுக்கப்புறம் தான் இந்த ரிஸ்க வந்து எடுத்துருங்க. என்னுடைய கம்பெனில இருந்து ரிசைன் பண்ணிட்டு வர்ற போது ரெண்டு வருஷம் போராடி பார்க்கலாம், முடியல அப்படிங்கிற போது நம்ம மறுபடியும் ஏதோ ஒரு ஒரு கன்சல்ட் வேலைக்கு சேர்ந்துக்கலாங்கிறது என்னுடைய தாட்டு. இந்த ரிஸ்க் எடுக்கிற போது அட் தி ஏஜ் ஆஃப் 36 நீங்களே இந்த சின்ன வயசுலயே ரிஸ்க் எடுங்க. குழந்தைங்க ஃபேமிலி இதுக்கப்புறம் ரிஸ்க் எடுக்கிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கொடுங்க. பிலோ 35 கீழே எவ்வளவு வேணா ரிஸ்க் எடுக்கலாமுங்க. எக்கனாமி பேரியர்ஸ் கண்டிப்பா வருங்க, அதை நம்ம நம்முடைய ஃபேமிலி தான் அதை பேர் பண்ணிக்கொடுங்க. இதுக்கு ஒரு லாங் டைம் ஜேர்னிக்கு என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, என் மிஸ்ஸஸ் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு வர்றாங்க மேரேஜ் அப்போ, அதுக்கப்புறம் பிஎட் படிக்க வைக்கிறவங்க, பிஎட் படிக்க வச்சு ஒரு ஸ்கூலுக்கு வேலைக்கு அனுப்பிச்சுட்டு இந்த பேசிக் நீட்ஸ் ஒரே ஒரு 3000 ருபி சேலரி வர்றதுக்கு அடிப்படை உணவுக்கு தயார் பண்ணிட்டு என்னுடைய பைக் நான் வெளியே எடுத்துட்டு ரிஸ்க் எடுத்துருங்க. லாங் ப்ராசஸ் தாங்க மேடம். அப்புறம் நம்மளுடைய உடல் உழைப்ப நிறைய இன்னைக்கு வரைக்கும் அதே தான் நடக்குதுங்க. நம்ம ஸ்டாஃப் வந்து ஒரு 10 கிலோ எடுக்கிறாருன்னா நாம ஒரு 5 கிலோ எடுக்கணும். நம்ம டிரைவர் 100 கிலோமீட்டர் பைக் ஓட்டுறாருன்னா நான் ஒரு எஸ் ஓனரா 200 கிலோமீட்டர் பைக் ஓட்டுவோம். எனர்ஜி எஃபெக்ட் இன்டு 2 அதர்ஸ். அகிலா கனகராணி ஷர்வி வைண்ட் அப் நவ. எஸ் மேம். மேம் ஓகே மேம், வேற யாருக்காவது க்வெஸ்சன் கேட்கணுமா? வாங்க எல்லாரும் ஒரு நாளைக்கு வாங்க. வருவோம் சார் கண்டிப்பா. என்னுடைய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 9924. சார் ரொம்ப தேங்க்ஸ் சார், ரொம்ப எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. எத்திக்ஸ் எல்லாம் எப்படி ஒரு பிசினஸ்ல ஒரு எத்திக்ஸ் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கறத வந்துட்டு நீங்க ரொம்ப எடுத்து சொன்னீங்க சார், ரொம்ப சோ தேங்க் யூ சோ மச். ஒரு டாக்ஸ் பேமெண்ட் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் ஃபார் எவ்ரி இண்டிவிஜுவல் அண்ட் இட்ஸ் ஹவ் இட் இஸ் இட்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஃப் அ இண்டிவிஜுவல் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னீங்க சார். ஆக்சுவலி அதுதான் இப்போ இம்பார்ட்டன்ட் நவர் இஸ் இல்லைங்களா, நம்மளோட கண்ட்ரிக்கும் நம்ம நாட்டுக்கும் இதுதான் தேவை. நம்ம இண்டிவிஜுவலுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய நாலேஜே இதுதான், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருந்தாலே நம்ம வி வில் கெட் சக்சஸ். ஓகே சோ நீங்க அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் இது அப்படி பாக்குறதுக்கு. சார் உங்க போன் நம்பர் அட்ரஸ் கடைசி ஸ்லைட்ல போட்டிருந்தது, நாங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கோங்க சார், அத ஸ்டூடண்ட்ஸ் எல்லாருக்கும் சர்க்குலேட் பண்ணிடுறோம் சார், நாங்களும் யூஸ் பண்ணிக்கிறோம் சார். வாங்க மேடம், ஐபி ஏதாவது இருந்தாலும் வாங்க, ஏதோ ஒரு நாள் கூப்பிடுங்க, உங்களுக்கு எல்லாம் ஒரு அழகா ஒரு சின்ன கிளாஸ் எடுத்துக்கிட்டு. இது ஜூம் மீட்டிங்ல அவ்வளவா பேச முடியல என்னால, இது என்னுடைய டியூட்டியா கூட நினைக்கிறேங்க. அப்துல் கலாம் எப்படி எல்லாம் செஞ்சாரோ அதே போல நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸ டிரான்ஸ்பரண்டா இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்கணுங்கிறது அவங்கதான் இந்தியாவை வந்து மிளிர வைக்க போறாங்க. நம்ம காலத்தில் நடந்த கடந்த கால தவறுகளை நீக்கி கண்டிப்பா இவர்கள் வந்து ஜெயித்து இந்தியாவை உருவாக்கணுங்கிற என்னுடைய ஆசை. பரவாயில்லைங்க சார், தேங்க் யூ சார். சார் ஃபார்மல் வோட் ஆஃப் தேங்க்ஸ் நவ் சார். கனகராணி மேம் சொல்லுங்க மேம். எஸ் ஐ கண்டினியூ திஸ். ஓகே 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 மேம், இட் கிவ்ஸ் மீ இம்மென்ஸ் பிளஷர் டு ப்ரோபோஸ் தி வோட் ஆஃப் தேங்க்ஸ் டு ஆல் ஹியர். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஐ தேங்க் அவர் ரிவியர்ட் அம்பாஸ் ஃபார் தேர் பிளஸ்ஸிங்ஸ். ஐ ஆல்சோ தேங்க் அவர் பிரின்சிபல் அண்ட் பிரசிடண்ட் ஆஃப் அவர் ஐஐசி ஃபார் ஹர் கான்ஸ்டன்ட் என்கரேஜ்மெண்ட். We all are very lucky for having our resource person, Mr. Sundara Raj, Director, Marketing, Dharani Helps, E-Road, for sharing many of his challenging experience with all of us. Sir has given a crystal clear insight about organic foods
and it's important. Sir, your thoughts have enlightened our minds and shown us a new path. Sir, உங்களோட இந்த டாக்ல இருந்து நாங்க என்ன புரிஞ்சிட்டோம் அப்படின்னா, முடியும் வரை முயற்சி செய், முடியாவிட்டால் பயிற்சி செய். இதை நீங்க ஃபாலோ பண்ணியிருந்திருக்கீங்க. கண்டிப்பா நாங்களும் எங்க ஸ்டூடெண்ட்ஸும் உங்களை பார்த்து கனகராணி மேம் சொன்ன மாதிரி நீங்க கண்டிப்பா எங்களுக்கு ஒரு நல்ல ரோல் மாடல். இதை அப்படியே ஃபாலோ பண்ணவும் செய்வோம். தேங்க்யூ சோ மச் சார். Thanks to both the speakers of today's session for adorning the program and sharing their opinions today. I thank our NASP coordinator, Dr. P. Uma Mageshwari, for her ever great support. I also thank Dr. L. Akhilandeshwari, convener of our IIC, for her volunteership always. I must thank our startup coordinator, Dr. P. Kanagra, who is also the star faculty of today's program, as well as coordinator of Impact Lecture Series, for her ever enthusiasm and a successful conduct of this Impact Lecture Series Session 1. Finally, I thank all our IIC members for their efforts and support always. Last but not least, I must thank our dear students for their interest shown towards this Impact Lecture Series Session 1. Hoping that you all have enjoyed well and try to make use of the ideas and waves shared here for uplifting your entrepreneurial skill. On behalf of our IIC, let us all thank Mr. Suresh for offering this Zoom platform always to us. Thank you all again. Sir, thank you so much, sir. Unga experience engalukku romba romba oru eye opener ah irukudhen sir. Thank you. Thanks a lot, sir. Vaindra paikalama? Thank you. Ah, yes, sir. Yes, sir. Students' feedback link is shared there. You can fill it. Yes, yes. Thank you, sir. Thank you, ma'am. Thank you. Thank you all. We can leave the platform now. Akhila, are you there? Thank you. Ma'am? Yes, Akhila, we can bind up. Yes, ma'am. Yes, ma'am. Thank you. Thank you. Thank you, Akhila. Thank you, Kanagrani. Thank you, sir. Thank you, sir. Thank you, sir.